मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो
தவ சுப்ரபாதம். ஏலாலமங்கனவமாலதி மல்லிகாத்யாஹ கந்தினி நித்யமமலானி லதாசுமானி அர்ச்சந்தி பல்லவகரைர்வினதா க்ருஹீத்வா ஸ்ரீச்சந்திரசேகரகுரோத்தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். துப்யம் ரசாலகதலீபனசாதிவ்ருக்ஷா கூஜந்த்விகங்கனிவகைர்மதுரம் ஸ்துவந்தஹ மாத்வீகசங்கமதுரம் ஃபலமுத்வஹந்தி. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். காவேரி வாரி கிருதமஞ்சனபூததேஹா வேதாதி மந்திர நிவகைர்முகரீகிருதாஷா விப்ராஸ்துவந்தி சததம் நதமஸ்தகாத்மாம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். பக்தாஸ்ச தே விஹித கர்மசயா விசுத்தாஹ பக்த்யார்ஜிதாகில விசிஷ்ட ஃபலைகஹஸ்தாஹ த்வத்தர்ஷனமகரம் பரிலப்து காமாஹ. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். பூத்யாசி தேன வபுஷா புவி சைவ தத்வம் சக்த்யார்பிதேன மனச வரசாக்த தத்வம் நாராயணேதி வததா வதனேன விஷ்ணோஹோ தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். ஸ்வாமின் பதாப்ஜ மதுபாயிவ பக்த லோகா சேவாம் விதாது மதுனா தவ ஜாகரூகா உத்திஷ்ட பங்கஜ பதானி நிதாய பூமௌ பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். இத்யஷ்டகம் சுபகரம் கலி கல்மஷக்னம் பக்தேன கேனசிதகோ பரிஜல்பிதம் ச உத்தாய ஜல்பதினரோ வினத பிரபாதே சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர புராணானாம்
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராதஸ்மராமி பவதீயம் காரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयं कारविन्दं मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि
करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् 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 दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्तांबरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् रक्तांबरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् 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 विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् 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 प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम्
यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே.
கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கிருஷ்ணாஷ்டமி சிவராத்திரி பகவான் லோகத்தை அனுகிரகம் பண்றதுக்காக அவருக்கு அந்த சமயத்துல பூஜை உபவாசம் பஜனை பகவான நாமத்தை சொல்றது அவருடைய கீர்த்தனத்தை பண்றது இதெல்லாம் உத்தமமான புண்ணிய காலங்கள். இங்க வசந்த நவராத்திரி பேர் இருக்கு, அப்போ சரண் நவராத்திரின்னு பேரு, சரண் இருக்கு வசந்த இருக்கு. இந்த புரட்டாசி அர்த்தசி மாசத்துல சரத் இருக்கு, அப்ப சரண் நவராத்திரின்னு சரத்கால நவராத்திரி ஆனாலும் சாரத நவராத்திரின்னு பேர் இருக்கு. அது அது துர்கா பூஜைன்னு பேரு வடக்கெல்லாம் சொல்றது, துர்கா அம்பாளுக்கு பிரதானது. இது சச்சாத் பரமேஸ்வரி சாந்தமான அம்பாளுடைய சுரூபம். அந்த துஷ்டசுமாரம் பண்ணி கஷ்டங்களெல்லாம் நிவாரணம் பண்ண முடியாத ஒரு அம்பாளுடைய பூஜை அந்த சமயத்தில். அது ஆயுத பூஜைன்னு சொல்றது பற்றியில். இது வந்து தேவி நவராத்திரின்னு சொல்லி துர்கா பிரதானமாக தேவி பிரதானம். சாந்தமான சௌமியமான மாதாவுடைய இது அவசரம். அது நம்முடைய கஷ்டங்கள்லாம் நிவாரணம் பண்ணுறதுக்காக யுத்த சன்னதமாக இருக்க முடியான ஒரு அவசரம் துர்கைக்கு. இப்போ சாந்தமான அனுகிரகம் பண்ணுற சமயம். இப்போ இதுக்கு இந்த பட்டணத்துக்கு வரைக்கும் தெலுங்கு தேசத்துலலாம் போனால் இந்த ராமன வராத்திரம் ஒன்று சொல்கிறது இருக்கு. ஏன்னா ராமநவமி அது 9 நாள் ஆனதுனால அது மாதிரி இது ராமநவமி இந்த ராமன வராத்திரம்னு சொல்கிறது. இந்த வசந்தத்தில் தேவி நவராத்திரியும் ராம நவராத்திரியும் ஏக காலத்தில் வருது, ஒரே சமயமாக வருது. ஆரம்பமும் பூர்த்தியும் ரெண்டும். ராமனும் ராமம் தூர்வாதல சாமம்னு அருகம்பில்லுடைய ஒரு பச்சை எப்படியோ அப்போ ஏற்பட்ட சுரூபம் ஸ்ரீராமனுக்கு பச்சை வண்ணன்னு அவருக்கு பேர். அம்பாலும் அதே மாதிரி தான், பிரசாத் பச்சையான சுரூபம் அம்பாளுடைய சுரூபம், ரெண்டு பேருடைய சுரூபம் ஒன்றும். இந்த வேதத்துக்குள்ள வேதாந்தம்ங்கிறது வேதங்களுக்குள்ள வசந்தது உபநிஷத்து ஞானத்தை சொல்றது. அந்த உபநிஷத்துல 10 உபநிஷத்து பிரதானமான உபநிஷத்து. அதுல ஈச உபநிஷத்துன்னு முதல் உபநிஷத்து பேரு, ரெண்டாவது உபநிஷத்துக்கு கேன உபநிஷத்துன்னு பேரு. அந்த கேன உபநிஷத்துல தேவதைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய ஜெயம் வந்துதான். ஒரு காலத்துல ஜெயம் வந்தோடனே அவ எல்லாரும் தங்களுடைய ஜெயத்தை கொண்டாடினாலாம். இந்த கொண்டாட்டம் கொண்டாட்டம்னு சொல்றப்போ ஒருத்தருக்கு சோத்திரம் பண்ணிக்கிறது, நம்மளால வந்தது உங்களால் வந்தது முதல்ல வந்ததுன்னு அப்படி ஒரு மனசுல ஒரு அகம்பாவம் மாதிரி உண்டாயிடும். அந்த உற்சாகத்துல உற்சாகம் உண்டாகப்படாது. கொண்டாடுற சமயத்துல பகவானுடன் வைக்கணும்னு சொல்லணுங்கிறத ஜனங்களுக்கு தெரிவிக்கணும். பகவான் எந்த காரியத்திலையும் நம்ம ஒரு தூண்டுதலா உபயோகப்படுத்திக்கிறாரு. சரி, நம்மளால ஆனதுன்னு ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு நல்ல காரியத்திலையும் அந்த இது வந்துடக்கூடாது நமக்கு அப்படிங்கிறத தெரிவிக்கணுங்கிறதுக்காக சுவாமி என்ன பண்ணினா, இங்கிருந்து அடியந்திரியில முடியந்திரியில ஒரு பெரிய ரூபம் ஒன்றும் அவ கொண்டாடத்தை பக்கத்தில் தெரிய முடியாது அப்படின்னாரான். கேன உபநிஷத்துல ஒரு கதை இருக்குது, கேன உபநிஷத்துல ஞானத்தை சொல்ற உபநிஷத்து, அதுல ஒரு கதை இருக்குது. தேவதைகள்லாம் கொண்டாடுற சமயத்துல ஒரு பெரிய ரூபம், ஆரம்பம் தெரியல முடிவுந்திரியில அப்படி ஒரு ரூபம் ஒன்று தெரிஞ்சுது, ஒரே தேஜஸ்தா தெரிஞ்சுது. அது என்னன்னு தேவதைகள்லாம் கூட்டம் போட்டுருக்க பக்கத்துல இவ கொண்டாட்டம் நடக்கிற இடத்துல, நீ போய் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு முதல்ல அக்னி அனுப்பிச்சா. அனுப்பிங்க அனுப்பிச்சு நீ யாருன்னுட்டு அந்த சுரூபம் கேட்டு அங்கிருந்து ஒரு சப்தம் வந்தது. நான் அக்னின்னு பேரு, எனக்கு ஜாத வேதஸ்தின்னு பேரு அப்படின்னு கொஞ்சம் கௌரவமாக சொன்னாரு அக்னி பகவான். அப்படியானா உனக்கு என்ன சக்தி என்ன, இந்த உலகத்தில் சகாப்தியும் நான் வந்து தகிச்சுடுவேன் அப்படின்னா. அப்போ ஒரு சின்ன ஒரு துரும்பு எடுத்து போட்டு இதை தகி அப்படின்னா. இப்போ தன்னுடைய சகல சக்தியும் பார்த்து அக்னி பகவானே பார்த்தா அது தெரு முன்ன முடியல. இப்போ நீ அறிஞ்சுக்கிறதுக்கு வாயில்லை திரும்பி வந்துட்டார். அப்புறம் சரி நீ போய் இப்படி வந்துட்டியே வாயு அனுப்புன்ட்டுவேன். அங்கே போனோட ஒரு சப்தம் வந்து அந்த சுரூபத்திலேருந்து உனக்கு என்ன சக்தின்னுட்டு உலகத்தில் இருக்கிறதெல்லாம் நான் தூக்கி வந்து விடுறேன் அப்படின்ற சொல்லி சொன்னேன். அப்படியானா வந்து ஒரு துரும்பு எடுத்து போட்டு கொஞ்சம் ஒரு இடத்து ஒரு இன்ச்சு நகர்த்து அப்படின்னு சொன்னேன். முடியல அப்படின்ட்டு பதில் கேட்க முடியாது. சரி இப்போ நீங்களே இப்படி கேட்டே நான் தேவதைகளுக்கெல்லாம் இந்திரன் எஜமானம் நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். இந்திரன் போனவொடனே எனக்கு சுரூபம் மறைஞ்சி வச்சு. அது இருந்த இடத்துல சாட்சாத் உமாதேவி அம்பாள் ஜாஜ்வல்யமான பிரகாசமாக ஒரே சுவர்ண தேஜஸ்ஸா அம்பாள் வந்து சுவர்ணமயமாக அம்பாள் அறிவிச்சார். அறிவிச்சோடனே அப்பா இதுவரைக்கும் தெரிஞ்சது சாட்சாத் பரமாத்மா பிரம்மஸ்வரூபம். அந்த பிரம்மஸ்வரூபம் உனக்கு என்னுடைய ஞாபகம் உங்களுக்கு இல்லாதனால இப்படி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி காட்டினேன் அப்படின்னு அம்பாள் வந்து சாட்சாத் பரமாத்மஸ்வரூபம் ஞானோபதேசம் பண்ணினார். இந்த சரித்திரம் தெய்வ பாகத்தில் இருக்கு. இது என்னைக்குன்னா சைத்திர மாசம் சொன்னா பங்குனி மாசம்
அமாவாசை பூர்த்தியான அமாவாசைக்கு அப்புறம் ஒன்பதாவது நாள் நவமி இன்னைக்கு அம்பாள் ஆவிர்வவிச்சாள் அப்படின்னு தெய்வீகத்தில் சொல்லியிருக்கு. இந்த புராணத்துக்கு போயிருந்தேன், காளஹஸ்தி க்ஷேத்திரத்துக்கு போயிருந்தேன், அங்கே புராணம் இருந்தது அந்த க்ஷேத்திர புராணம். அந்த க்ஷேத்திர புராணத்தில் சஹஸ்திர ஒரு மலை இருக்கு, அந்த மலையினுடைய கண்ணப்பன் சொந்த மலை, மலையினுடைய ரெண்டு மலையினுடைய கண்டியில் நிறைய மாமரங்களும் நிறைய அருவிகளும் ஜிலி ஜிலி ஜிலின்னு ஒரு இடம் இருக்கு. கொஞ்சம் தூரம் மலையில் ஏறணும், ஏறினதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மீல் போய் அங்கே சஹஸ்திராட்சி லிங்கம்னுட்டு இந்திரனுடைய லிங்கம்னு ஒரு லிங்கம் இருக்கு. அப்புறம் அம்பாள் ஆவிர்வவிச்சிடம்னுட்டு அந்த இடத்துல மலை மேல அந்த க்ஷேத்திர புராணத்துல அதனாலதான் இந்த யக்ஷம் அங்கே ஏற்பட்டது. அம்பாளுடைய ஞானஸ்வரூபிணி அவர் சொன்ன, அதனாலதான் ஞானாம்பிக்கைன்னு பேரு, காலஸ்தியில ஞானாம்பிக்கைன்னு பேரு, ஞானத்து உபதேசம் பண்ற அம்பிக்கையானதுனால ஞானாம்பிக்கைன்னு பேரு. அதனால இங்க தெய்வீகத்தில் இப்படி இருக்கு, அந்த காலஹஸ்தி க்ஷேத்திர புராணத்துல இப்படி இருக்கு. இந்த கயனோபுரணத்துடைய கதையே இதுலயும் இருக்கு, அதுலயும் இருக்கு. இதுல காலம் சொல்லி இருக்கு, அதுல தேசம் சொல்லி இருக்கு. அங்க ஞானாம்பிக்கையா அதுக்கு வச்சா அந்த மலை மேலேன்னு அந்த சொல்லியிருக்கு. அதனால ஸ்ரீராமனும் ராமனுடைய நவராத்திரியும் தேவியினுடைய நவராத்திரியும் ரெண்டும் சேர்ந்து வரது இந்த வசந்த நவராத்திரி. அதனால நாம ராமனை தரிசனம் பண்ணினோம் அந்த இடத்துல, இங்கே தேவியை தரிசனம் பண்ணினோம். இந்த ரெண்டு இடமும் சேர்ந்து இந்த ஒன்பது நாள் இந்த நவராத்திரி வசந்த நவராத்திரியில் பூர்த்தியாச்சு. அதனால அம்பாளுடைய அனுகிரகம் இந்த ஊரெல்லாம் சமமாக இருக்க வேண்டியது. ஸ்ரீராமன் எல்லாத்தையும் ரசிக்க வேண்டியவர். ராமனுக்கு ஆபதாம் அபகர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாதிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமியம் ஆர்த்தானாம் ஆர்த்திஹந்தாரம் பீதானாம் பீதிநாசனம் திசதாம் காலதந்தம் ராமச்சந்திரம் நமாமியம் நம கோதண்டஸ்தாய சந்தீகராய சண்டிதாதிருத்தியாய ராமாய ஆபன் நிவாரணே அத்தர்ப ஸ்புஷ்டதச்சை பாரிஸ்வதச்ச மகாபலோ ஆகர்ண பூர்ண தர்மானோ ரட்சேதாம் ராமரட்சணோ சன்னத்த கவசி சக்ரி சாப சாரங்க தரோ இவா கச்சன் மமாந்திரதோ நித்தியம் ராமஸ்வாபு சுலக்ஷணம். மாதிரி அவருடைய சகலத்தையும் நம்முடைய குடும்பக்ஷேமம் தேசக்ஷேமம் லோகக்ஷேமம் எல்லாத்தையும் சற்றா ராமனுடைய சரணத்தில் நான் அர்ப்பணம் பண்ணி அவனுடைய சுமணமே பண்ணிட்டு இருந்த சகலக்ஷேமங்களும் நோக்குண்டாகும் அவன் அனுகிரகம் பண்ண வேண்டிய நோக்கில்ல. சற்றா அம்பிக்கையும் ராமனும், ராமன் தான் அம்பிக்கை, அம்பிக்கையும் ராமன், அது நம்ம வித்தியாசமே கிடையாது. இந்த ஒரு புருஷ ரூபமாக அங்கே அனுபவிச்சிருக்கா, நீங்கள் சற்றா சக்தி ரூபமாக இங்கே அனுபவிச்சிருக்கேன். இந்த மாதிரி ராமனை எல்லாருக்கும் ராமன் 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 தான். அதெடுத்தாலும் இங்கே வடக்கு துளசிதாசோ, இங்கே காசியில், இங்கே திருவியாத்திர ஐயாரோ, இன்னண்டு அருணாச்சல கவிரா இருநூத்தர் அருணாச்சல கவிர ராமாயணம் இங்கே செல்லையாடியும் ஒரு க்ஷேத்திரம். அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா ராமனை பற்றி அவர் பண்ணிட்டுருக்கார். எந்த மகான்கள் இருந்தாலும் ஏண்டா ராமனையே சொல்லிட்டு இருக்கேன்னா நித்தியம் பாயசத்துக்கு சக்கரையே ஓட்டுருக்கே அப்படின்னு கேட்டால் என்னன்றது. நம்ம சித்தத்துக்கு இனிக்கணும்னா அது சக்கரை ஒரு சமான் தான் இருக்கு. அதனால ராமனையே தான் சொல்லிட்டு இருக்கேன்னா ராமா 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 ராமான்ட்டு சார் அம்பிக்கையும் ராமஸ்வரூபம் தான், சக்தி ஸ்வரூபமாக சாட்சாத் ஈஸ்வரனுடைய ராமசாக சொல்லியிருக்கார். இங்கிடத்துல புருஷரூபமாக சீதாசாரி நமக்கு எல்லாம் அனுப்பணும். இது ரெண்டும் ஒரே காலத்தில் உத்தவம் அடங்கும், ஒரே காலத்தில் ஒரே நடந்து ரெண்டும் கொடுத்து தெய்வீகத்தில் இப்படி இருக்கு. தெய்வீகம் பார்த்துருக்கேன், இந்த இடம் பார்த்துருக்கேன், தெய்வீகம் சொல்லிருக்கேன். இந்த இடம் ஞாபகம் இருக்கும் உனக்கு எனக்குலையா? இந்த இந்த தேவி ஆவிர்வவிச்சார் குமார ரூபிணியாக இந்த இடத்துல நவமியில, இந்த சைத்திர சுக்கல நவமியில ஆவிர்வவிச்சார்ன்ட்டு அவர் சொல்லியிருக்கேன். அதனால ஞானாம்பிக்கையாக இருந்து நமக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணிட்டுருக்கா, தட்சா சர்வாபத்தையும் ரட்சிச்சுண்டு சார் ராமன் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு. ஜானகீகாந்தஸ்மரணம் நம பார்வதி பதயே. அப்போ எல்லாரும் நல்லா வாழ்ந்துட்டுருக்கான். ஒரு தாயார் இடத்துல பத்து குழந்தைகள் இருக்கிறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி உலகம் முழுக்க ஒரு தாயாருடைய குழந்தைகளாக இருந்து நிமிஷமாக இருக்கணும். அதுக்காகத்தான் அம்பாளை வந்து உபாசிக்கணும். ஒவ்வொரு கோவில்லையும் அம்பாள் உடைய சன்னிதானம் வச்சுக்கிறதுக்கு உத்தேசம். அதனால உலகங்கள் எல்லாரும் ஒரு தாயினுடைய குழந்தைகள் நாம் எல்லாரும் ஒருவருக்கு ஒரு உபகாரம் செய்ய உள்ளவனும் பிறந்த எல்லாரும் உபகாரம் செய்யாமல் ஒரு ஜென்மம் இருந்ததுன்னா அது இவ்வளவு ஜென்மம் தான். அதனால முடிந்த வரையும் ராம் குறைச்சியாக இருக்குது, ஒரு உபகாரம் செய்யணுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கணும். என்ன மாதிரி உபகாரம்னு கேட்டால் இந்த மாதிரி தீர்மானம் இப்படி தான் உபகாரம் பண்ணுறதுன்னு நிச்சயமாக சொல்ல முடியாது.
அவளுடைய ஒரு நிலைமையில என்னென்ன உபகாரம் செய்யலாமோ அங்கே உபகாரம் செய்யணும். முதல் உபகாரம், உலகத்தில் சொல்கிறது உண்டு வழக்கம், தனக்கு மிஞ்சி தர்மம்னு சொல்கிறது. நாம் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருந்தால் தான் பிறத்தியார் பிறவிக்கு நாம் உபகாரம் செய்ய முடியும். நாமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம்னா உபகாரம் பண்ணுங்கிற நினைவு வர்றது கஷ்டமாக இருக்கும். ஆனால் தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாலும் பிறத்தியாருக்கு உபகாரம் செய்கிறதுங்கிறது சில ஆத்மாக்கள் அப்படியும் இருக்கா. தான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தாலும் அந்த கஷ்டத்தை நாம் நினச்சோ சொல்லியோ என்ன பிரயோஜனம், கஷ்டம் இருக்க தான் இருக்குது. நாம் சொல்லின்றதுனாலேயும் நினச்சின்றதுனாலையும் இந்த கஷ்டம் தீரப்போகிறதா? இதுதான் நாலு பேருக்கு உபகாரம் பண்ணாதனால தானே இவ்வளோ கஷ்டம் நாம் அடையலாம். ஆனால் இப்போது நம்ம கஷ்டம் இருக்கிறது இருக்கே இருக்கு. இதை நினைக்காமல் விட்டுற வேண்டியதான். இது பிறத்தியார்னு சொல்லி அவளை நம்ம தீர்க்க போகிற அளவலாம் அதில் ஒன்றும் இல்லை. இந்த கஷ்டத்தை கூடிய வரைக்கும் இப்போ அதனால் அது தீர்க்கிறதுக்கு பிரயத்தனம் பண்ணுவோம். கஷ்டம்னு இருக்கா துக்கப்பட வேண்டாம், அழ வேண்டாம். ஒருத்தரோட போய் நம்ம கஷ்டங்கள்லாம் சொல்லிக்க வேண்டாம், நாமும் அழ வேண்டாம், பிறத்தியாரோட சொல்லிக்க வேண்டாம். வரதெல்லாம் இருக்கட்டும். ஆனாலும் இந்த கஷ்டத்துக்குள்ளே நம்மளால் ஏதாவது பிறருக்கு நம்ம உபகாரம் பண்ண முடியும்னா செய்யணும். அப்படிங்கிற எண்ணம் அது அப்படியே பழக்கத்தை கொண்டு வரணும். இந்த ஞாபகத்தை மாத்திரம் இப்போ நான் வச்சுருக்கணும். மாதிரி தனக்கு மிஞ்சி தர்மங்கிற மாதிரி கூடிய வரைக்கும் நாம் வந்து கஷ்டம் இல்லாமல் நாம் இருந்தோம்னா தான் பிறருக்கு நம்மளால் கொஞ்சம் உபகாரம் செய்ய முடியும், சகஜமாக செய்ய முடியும். கஷ்டம் இருந்தாலும் செய்கிறது ரொம்ப திருடமான மனசுள்ளவர்களுக்கு, ரொம்ப உத்தமமான நிலை உள்ளவர்களுக்கு, சாமானிய வாழ்க்கை உள்ளவர்களுக்கெல்லாம் நாம் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருந்தால் தான் நாம் ஏதாவது பிரச்சனைக்கு உபகாரம் பண்ண முடியும். அந்த மாதிரி கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நாம் எவ்வளோ குறைச்சி செலவழிக்கணுமோ, செலவழித்து கொள்ளணுமோ, அவ்வளோ குறைச்சி செலவழிச்சுட்டுமோனா நாம் பிரச்சனைக்கு நம்மளால் ஒரு உபகாரம் செய்ய முடியும். இப்போ ஒவ்வொரு வருஷமும் ஆகாரம் கிடைக்கல, துணி கொஞ்சம் வந்துட்டுது, இல்லைனா உணவு கொஞ்சம் வந்துட்டுது, அதனால் ரேஷன் போடணும், இந்த வருஷத்துக்கு கொஞ்சம் வெளிநாட்டில் எங்கேயாவது அரிசி வர வைக்கணும், இப்படி எல்லாம் பேப்பர்களை பார்த்துட்டு இருக்கோம். நாம் சின்ன வயசாக இருக்கிற காலத்துலலாம் சாப்பாட்டுக்குன்னு ஒரு கஷ்டம்னு ஒருவருக்கும் இருக்காது. எப்போவாது 50 வருஷத்துக்கு ஒரு வரும், 40 வருஷத்துக்கு வரும், எப்போவாது ஒரு கரு வரும், கொஞ்சம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்களுக்கு. அப்புறம் போயிடும், அடுத்த வருஷத்துல மழை பெஞ்சால் போயிடும் அப்படின்னு. சாமானியமாக ஜனங்களுக்கு சாப்பாட்டுக்காகனு கஷ்டமே இருக்கிறதா கேள்விப்பட்டதில்லை. இப்போ இப்போ வருஷா வருஷம் அநேகம் எப்போ 10 வருஷம் 20 வருஷத்துக்கு ஒரு தரம் தான் உணவு சரி கட்டிக்கிறதுன்னு சொல்கிறாங்களே தவிர பாக்கி வருஷங்கள்லாம் குறைவாக தான் இருக்குது. அதனால் ரொம்ப கஷ்டப்படுறது அப்படிங்கிற சமாதானம் ஜாஸ்தியாக இருக்குது. துணியும் ஒரு சமயத்தில் ரேஷன் போட்டுடுறா, இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு சில வருஷம் வரங்க வாங்க வேண்டியிருக்கு. சில வருஷத்தில் ஜாஸ்தியாக இருக்குது, அதெல்லாம் நெருப்பு வச்சு இருக்கணும்னு சொல்லி அப்படி சில பேர் சொல்கிறேன் சொல்கிறேன். இப்படி என்னென்னமோ இப்போ போன அவனா இருக்கிற இவ்வளோ உலகத்தில், அதனால் ஜாஸ்தி துணியெல்லாம் ஜாஸ்தி துணி உற்பத்தி பண்ணிவிட்டால் பாக்கி இந்த துணிக்கெல்லாம் வேற குறைஞ்சி போகிறது, அதுக்காக மில்லெல்லாம் நிறுத்திவிடுவோம்னு அப்படி வேறு சமாச்சாரங்கள்லாம் சொல்கிறாரு. இப்போ என்னென்னமோ பண்ணி பண்ணிட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் விட நாம் இவ்வளோ குறைவாக நாம் செலவழிச்சிடுவோம், அவ்வளோ குறைவாக நாம் செலவழிச்சுட்டு கொஞ்சம் எவ்வளோ நம்ம ஏழ்மையாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் மிஞ்ச வச்சு யாராவது ஒருவருக்கு அநேகமாக நம்ம வீட்டில் யாராவது ஒருவரை கூப்பிட்டு ஒரு ஏழையை கூப்பிட்டு அன்னம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிற வழக்கம் பெரியவர்கள் நல்ல அதுக்கு விருந்தோம்பல்னு பேர் தமிழ் புஸ்தகங்கள்லாம் இருக்குது. சாஸ்திரங்களில் அதிசி பூஜைன்னு ஹிந்துக்கு இருக்குது. ஒரு அதிசி வந்தாலும் அவளை பிடிக்கணும். அதிசி அபியாகத்தாலும் அதிசின்னு நாம அவனை கூப்பிடணும். அபியாகத்தாலும் நம்ம கேடு வருவார்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு அண்ணம் இல்லைன்னு சொல்லக்கூடாது இருக்கும். அப்படி இருந்துட்டு இப்போ எல்லாருக்கும் ஒருவரும் அந்த மாதிரி சங்கல்பம் வச்சுன்னுட்டா அப்புறம் இந்த கம்யூனிசம் அது எதுவும் ஒன்றுமே வேண்டாம், எல்லாருக்கும் அண்ணன் வேணும். இப்போ சீமையிலெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா வயசான அங்கே சொல்கிறதுனா வயசானவர்களுக்காக ஒரு தனியாக ஒரு கட்டடம், தாய்ப்பு சிறு குழந்தைகளுக்காக தனியாக ஒரு கட்டடம் தனித்தனியாக. இப்படி வயசானவளை என்ன பண்ணுறதுன்னு பெரிய ப்ராப்ளம் அவளுக்கு. அவளெல்லாம் ஒரு இடத்துல கொண்டு தள்ளி அது கவர்மெண்ட்டில் அது காலை அப்படின்னு இப்படிலாம் சொல்கிறேன். அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது நம்ம நாளில். நம்ம தேசத்தில் ஒரு வாழ்க்கை, ஒரு குடும்பம் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒரு அன்பு, அந்த அன்போடு நடந்துருந்தது. இப்போ புருஷன் காலம் ஆகிட்டால் அவளுக்கெல்லாம் தனியாக ஒரு கட்டடம் கட்டு, அவளுக்கெல்லாம் ஒரு நிலையம் கட்டு, இல்லைன்னா வயசானவளுக்கெல்லாம் வீட்டில் வச்சுக்கூடாது, அவளுக்கெல்லாம் நிலையம் கட்டு, இப்படிலாம் இதுக்கெல்லாம் தனித்தனியாக
ஒருத்தருக்கொத்தர் அன்புங்கிறது போய் ஒருத்தருக்கொத்தர் உபகாரம் செய்யணும்ங்கிறதுனாலே போய் எல்லாம் ஒரு ஆபியஸ் மாதிரி அப்படி இருட்டு வச்சு வீட்டில் தானே சமையலே பண்ண வேண்டாம்னா இங்கேனும் ஃபுட்லேண்ட்ல இருந்து கொண்டா இல்லை வேணும் அந்த ஹோட்டலில் இருந்து கொண்டா வீட்டில் ஒருத்தர் சமையல் பண்ணிக்கிறது சாப்பிட்றதுன்னு அந்த பழக்கமும் போயிட்டு பெரியவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையும் மறந்து போச்சு. குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, பெரியவர்களுக்கு கொஞ்சம் வீட்டில் கஷ்டப்பட்டவாள் யாசித்தால் அவளுக்கு செய்ய வேண்டிய கடமை, இதெல்லாம் எல்லாம் கவர்மெண்ட் பார்த்துட்டா தான் உண்டு ஒன்று. அப்படியாக நாமே அவாவா அந்த குடும்பத்தில் முதல் உபகாரம் இந்த ஒரு உபகாரம் செய்யணும். அது காரணம் என்னன்னா ஒவ்வொரு குடும்பமும் இப்போது ரொம்ப கஷ்டப்படுறது, கடன் வாங்காத குடும்பம் ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த மாதிரி கடன் வாங்க முடியாதுங்கிறத நம்ம வச்சுக்கூடாது. குடும்பமும் இந்த மாதிரி கடன் வாங்குறது ராஜாங்கங்கள்லேயும் வர காட்டிலும் செலவு ஜாஸ்தியாக இருக்குதுன்னு அவளும் கஷ்டப்படுறா, அவளும் கடன் வாங்கி தான் ஒரு காரியங்களை செய்யணும்ட்டு. இப்போ கடன் வாங்காமல் இருக்கிறது தான் பெரிய உபகாரம். தனக்கு மிஞ்சி செல்வம்னு நாம் கடன் இல்லாமல் இருந்தால் தான் நாம் இன்னொருவருக்கு ஒரு உபகாரம் செய்ய முடியும். சொல்கிற வழக்கம் வரவே சிரித்து செலவே பெருத்து அதுவே ஒரு பெரிய திருடுன்னுட்டு அசுவத்தில் ரொம்ப கஷ்டத்தை கொண்டு வந்து விடும் எல்லா காரியங்களையும். இப்போ நாங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தோம், உடம்புக்கும் சௌகரியமாக இருந்தது. சாமானியமாக கிராமங்களில் ஒரு கேவுரு கூழு, களி, கஞ்சி, கூழு இது மூணும் கஞ்சி சாமானியமாக இருக்கும். அதுக்கு தவிர கூழு இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கணும்னா ஒரு களி இது மூணும் எந்தெந்த ஊரில் எந்தெந்த தானியம் ஆகப்படுறதோ நல்ல தானியங்கள் அந்த தானியங்கள்லேருந்து கம்பு கேவுரு இதில் வச்சுட்டு நாங்கள் பெரிய நாளில் தான் சாப்பிட்டுருந்தோம். இப்போ திடீர்னு அந்த நாளெல்லாம் இல்லாத ஒரு பஞ்சமத்து வரத்துக்கு காரணம் புயங்கரிசி கூட சாப்பிட்டுருந்தேன். எல்லாருக்கும் பச்சரிசாக வரணும்னா ரேஷன் போட வேண்டியிருக்கு. அதனால் முன்னாள் நான் கேட்டிருக்கேன் ரொம்ப ஆச்சாரம் உள்ள பூஜை ஹோமம் வளர்க்குறது பூஜை பண்ணுறது இப்படி பண்ணிட்டு இருந்த பெரிய வேதம் படிக்கிறது இப்படி இருந்து ரொம்ப பெரிய வேலை இருக்கிற எல்லாரும் கூட பச்சரிசி கொஞ்சம் பண்ணி சாஸ்திரத்துக்கு மந்திரம் சொல்லி முதல்ல போட்டு வாய்க்கு பிராணாகுதி பண்ணிக்கிறதுக்கு மாத்திரம் கொஞ்சம் பச்சரிசி வச்சுட்டு ஒரு கை ஒரு பிடி அதுலேருந்து செஞ்சுட்டு பாக்கெல்லாம் இந்த கேவரும் கூழும் இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டுருந்தான்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். வீடும் அப்படி தான். இப்போ சாமானியாக ஒரு குடியானம் வந்தது, ஒரு உடற குடியானம் அது ஒரு பறையருடைய குடிசை, அதே மாதிரி தான் பிராமணர்களுக்கும் அக்ரஹாரத்தில் அந்த மாதிரி சின்ன குடிசையாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் வைசியால் அதெல்லாம் ராஜாங்கம் அதுதான் கொஞ்சம் உயர்ந்த வீடுகளாக இருக்கும் செய்கிறேன். ஏன்னா அவளுடைய கடமை திரைகளோடையும் திரையந்தரோடையும் சொல்லி கப்பல் வியாபாரங்கள் பண்ணி இதிலிருந்து நவரத்தனங்கள்லாம் கொண்டு வந்து அதுவும் ஒரு இடத்துல இருக்கணும் இல்லையா. அதுக்காக வைசியர்களுக்கும் ராஜாங்கங்கள் ராஜபாரம் பண்ணணும். அதுக்காக கொஞ்சம் பெரிய மாட மாளிகைலாம் மாளிகைங்கிறது அவளுக்கு இருக்கணும். தவிர வாய்க்கிருக்க முடியாத குடியானவர்களோ அது பறவைகளோ பிராமணாலோ பிராமணாளுக்கெல்லாம் ஆசிரமம் வந்து வேறு அந்த இவரை விட முடியாது இருக்கும் அவரை விட முடியாது இருக்கும் பாக்கியெல்லாம் வைசியர்களுக்கும் அரசர்களுக்கும் மாத்திரம். ஏன்னா அந்த ஒரு கலை சிற்பம்ங்கிறது அந்த ஒரு கட்டடம் கட்டுறதுங்கிற சிற்பம் வீணாக போகக்கூடாது, அது தெரிய மறந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி வைசியர்களுக்கும் அரசர்களுக்கும் மாத்திரம்னா கொஞ்சம் உயர்ந்த வீடுகள் இருக்கும். பாக்கியெல்லாம் பிராமணாளுக்கெல்லாம் ஆசிரமம் தான் இருக்கும், இவாளுகளும் குடிச்சுதான் இருக்கும். சாப்பாடும் இப்படிதான், எது எங்கெங்க சாப்பிட்றதோ அதுதான் கட்டிகிட்டு இருப்பாங்க. அதனால் எல்லோரும் ஒன்றையும் சாப்பிட்றதுன்னுறப்போ ஒன்றும் போகாது. எது உடம்புக்கு சௌகரியமோ வயிறு ரொம்ப இருக்கும், இப்போ சாப்பிட்றதுனால பலம் குறைஞ்சி போகிறது சரியிருக்கு. அது எல்லோரும் ஒரே சாப்பிட்றதுன்னு தானே உடம்பும் குறைஞ்சி போயிடுறது. அந்தந்த அவசாரங்கள் சாப்பிட்ருந்தா உடம்புக்கும் சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி சாமானியமாக ஒரு மானத்தை ரட்சிக்கிறதுக்கு அதில் ஒரு குளிருக்கு குளிருக்கு இந்த ஒரு கம்பளி இருக்கும். இப்போ ஆட்டோடையாக போட்டுருக்கான் ஒரு கம்பளி, சாமானியமாக கருப்பாக ஒரு கம்பளி இருக்கும், இல்லாமல் வெளுப்பாக இருக்கும். ஆடு மேய்க்கிறவங்க ஒரு கம்பளி போட்டுவோம், பனியில் முளைக்க வேண்டியதுனால அந்த மாதிரி கம்பளி இருந்தால் போகிற மனுஷனுக்கு. இதுவும் ஒரு முழங்கால வரைக்கும் ஒரு துணியும் மூளை போத்திக்கிறதுக்கு நேரம் போத்திக்கலாம், தலையில் சிமுண்டாசு மாதிரி கட்டிக்கும் கொட்டிக்கலாம். இங்கே ஆனால் வெயில் இருந்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாலு மணம் துண்டும் மேலுக்கு நாலு மணம் கீழுக்கு நாலு மணம் அருமணம் இதோடு இருந்தது. இப்போ நாங்கள் எல்லோரும் ஃபுல் சூட் போடுறது சட்டை போட்டுக்கிறது அப்படின்னு வர சமயத்தில் அதிகமாக வேண்டியிருக்கு, தையல் கூலி வர வேண்டியிருக்கு, செலவை வர வேண்டியிருக்கு. துணியாக இருந்தாலும் நம்ம துணியை நாமே வச்சு இது பண்ணிக்கலாம். இது எல்லாத்துலேயும் செலவு அதிகமாக ஆக துணி கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறது ஒரு சமயங்களில், அதுக்காக மில்லு வைக்க வேண்டியிருக்கு. மில்லில் ஜாஸ்தி துணி உண்டாயிட்டு தானே இன்னொரு துணிக்கு
முயல் துணிக்கும் கை துணிக்கும் வயிற்றுக்கும் சண்டைன்னு அது வேற சண்டை வந்துடுது உலகத்தில். இப்படி இந்த அனாவசியமான சண்டையெல்லாம் இல்லாமல் ஆகாரம் எவ்வளோ மானத்தை ரசிக்கணும் அல்லது குளிரை ரசிக்கணும், இது ரெண்டுக்கு தான் வஸ்திரம் வேணும். அதனால் யாரோ சலகானிக்கு உர போட்டுக்கிற மாதிரி கை கால் எல்லாத்துக்கும் உர போட்டுக்கிறது உலகம் வழக்கம். அது நமகனத்துக்கு கையிலே சமாதிரம் வேண்டியது இல்லை, அவனே தறியில் போட்டது நம்ம எடுத்துக்கலாம். தச்ச துணியே போட்டுக்கூடாதுன்னு தர்மசாஸ்திரங்களும் இதுவெல்லாம் இருக்குது. சீதவஸ்தகாரணம்னு அது நாமே ஒரு ஓட்டை ஓடக்கூடாது, இல்லை சுகமாக தறியிலேருந்து எடுத்து அந்த கோடி துணியோடு தான் நம்ம கட்டிக்க வேணும். அதே மாதிரி தான் ஸ்திரீகளும் இப்படி தான் கட்டிக்கணும், புருஷர்களும் அதே மாதிரி தான் கட்டிக்கணும். புருஷன்னா ரெண்டு துணியாக கட்டிக்கலாம், கீழொன்னும் மேலொன்னும் ரெண்டு துணியாக கட்டிக்கலாம், முன்னாட்டுக்கு ஒரே துணி சுற்றிக்க வேண்டியது. அந்த மாதிரி துணியிலேயே நம்முடைய பெரியவர்கள் இருக்கிற மாதிரி சட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகாரத்தையும் நம்முடைய பெரியவர்கள் இது பண்ணுறாங்க, அந்த மாதிரி குழு எது குறைச்சலான விலையில் சிறிய ஆகாரம் பண்ண முடியுமோ அது உடம்புக்கும் நல்லது. கொஞ்சம் அதிகமான பணத்தையும் செலவிச்சு துணியிலையும் ஆகாரத்துலேயும் அதிகமான பணத்தை செலவிச்சு இது ரெண்டும் இல்லாமல் ஒரு சம்மந்தம் இல்லாமல் காஃபி வேறு. இந்த காஃபி இந்த சாமான்யமாக ஒரு பட்டுப்படவை இது ரெண்டும் ஒரு குடும்பத்துக்கு நம்ம கணக்கு பண்ணிடுவோம்னா இந்த ரெண்டையும் நிறுத்திட்டுவோம்னா மனுஷன் செத்து போயிட மாட்டான். கஞ்சி குடிக்கிறான் உடம்புக்கும் பலமாக இருக்கும். இது ரெண்டும் குறைஞ்சிட்டு தானே ஒரு குடும்பத்தில் எவ்வளவு செலவழிகிறதோ அதில் பாதிக்கு மேலே இஞ்சி போயிடும் கடன் வாங்க வேண்டாம். ஒவ்வொருக்கும் போகிறல என்ன சம்பளம் வந்தாலும் போகிறல அப்படின்னு ஒவ்வொரு குடும்பம் அது கூலி கட்டினாலும் சரி அது 5000 ரூபாய் சம்பளம் கட்டினாலும் சரி அதுதான் வைத்தியனாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் கோவில் பூஜை பண்ணுறதாலும் ஒருத்தருக்கும் போகிறலேங்கிற கஷ்டம் தான் அவளுக்கு அதிகமாக இருக்குது. ராஜாங்கத்துக்கும் அந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது. நாமெல்லாம் குறைச்சுட்டா ராஜாங்கத்துக்கும் கஷ்டம் இருக்காது, எல்லாம் சேர்ந்தான் ராஜாங்கம். அதனால் ஒரு குடும்பத்துக்கும் அவசியம் என்ன அவசியம் இல்லாதது என்ன, பெரியவர்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனால ஆம்பளைகள்னா ஏதோ ஒரு துணி கீழே இடிக்கிறதுக்கு முழங்காமட்டும் ஒரு துணி மேலே ஒரு துண்டு இது போகிறோம். இப்போ இதுக்கு பேருக்காவது காந்தி அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு துணி மாத்திரம் கட்டிட்டு நான் வந்து இங்கிலீஷ் சக்கரவர்த்தின்ற போனால் கூட அந்த மாதிரி தான் போவேன் அப்படின்னுட்டு நம்ம குடியானவெல்லாம் அப்படி தானே கட்டின்னு இருக்கான் அப்படின்ட்டு அதெல்லாம் அது மனையாக மறந்து போச்சு. அதுதான் கொஞ்சமாவது பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி நம்ம எல்லோரும் ஒத்தர் பண்ணி என்ன பிரயோஜனம், எல்லோரும் சட்டையே போட்டுக்க வேண்டாம். இப்போ நம்ம அனாவசியம் வெள்ளக்காரனை பார்த்து நம்ம ஒரு ஒன்றுக்கு ஒன்று பார்த்து பண்ணிக்கிற மாதிரி நம்ம நாட்டில் இந்த கிராப் பண்ணிக்கிற செலவும் இல்லை. பழைய நாளில் ஏதோ கொஞ்சம் குடிமை வச்சுட்டு இருப்போம், அதோட ஃப்ரீயாக போயிடும். சகல ஜனங்களும் எல்லா ஜாதிகளும் குடிமை தான் வச்சுட்டு இருந்தது. அதனால் கிராப் பண்ணிக்கிறதுனா இது குடிமைனா ஏதானும் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட சரியாக போயிடும். இதுக்கு என்ன இதுக்கு வாங்குற சாமான், இதுக்கு அவனு கொடுக்குறது இல்லை நாம வாங்குறதானே அதுக்கு வேண்டிய செலவு இதெல்லாம் இது அனாவசியமான சமாச்சாரம். இதிலெல்லாம் பார்த்து பார்த்து கவனித்து கவனித்து நாம் கடன்லாம் பண்ணிட்டு வானா. இந்த மாதிரி இந்த ஆகாரத்துலேயும் கண்ட ஆகாரங்களை போட்டுண்டு இந்த மாதிரி பண்ணுறதுனால வியாதி வேறு வருது, டாக்டருக்கு வேறு வெளியில் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த என்னால் இவ்வளோ அதிகமாக இல்லாமல் எவ்வளவு குறைச்சிக்கணுமோ நமக்கு ஆகாரம் இப்போ காஃபி குடிக்கிற இந்த பழக்கங்கள்லாம் ஒரு வருஷத்துலையாவது குறைச்சிக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டு இன்னும் சட்டை போட்டு வேண்டாம். என்ன இது வந்தாலும் சரி சர்க்காரில் அதுக்கெல்லாம் ஒன்றா ஸ்ட்ரைக் நல்ல விஷயத்துக்கு ஸ்ட்ரைக் பண்ணலாம். அனாவசியமான விஷயத்துக்கெல்லாம் போய் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு சண்டை போட்டுன்னு இருக்கிறதுக்கெல்லாம் அண்ணா ஐயா நம்ம எங்கள் பெரியவரெல்லாம் ஒரு மேல துணி தான் போட்டுருந்தான், இடுக்குள்ள தான் கட்டின்ட்டு இருந்தான், அதோடு தான் நான் வருவேன் அப்படின்னு அதோட ஏற்பாடு பண்ண. நம்ம நாட்டுக்கு புதுசாக வெள்ளக்கார மாதிரி நமக்கெல்லாம் என்னத்துக்கு அப்படின்னு கிராப் பண்ணி வரணும்னா வேண்டாம் எனக்கு இந்த உத்தியோகம், கிராப் பண்ணிக்காக தான் வருவேன். எங்கள் பாட்டன் கொடுத்துருந்தானே இப்படி இருந்தால் போகிறேன், எனக்கு உபயோகம் இருந்தால் பாட்டனை காட்டில் வேறு விவசாயம் பண்ணிக்கும். உபயோகம் இல்லாத காரியத்துக்கெல்லாம் வெள்ளக்கார மாதிரி நாம எனக்கு வருஷம் போடணும். அவன் என்ன நம்ம பார்த்து அவன் தான் குடிங்க வச்சுக்கிட்டுவேன், அவனை பார்த்து நாம எனக்கு கிராப் வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம ஜனங்கள் எல்லாரும் நமக்கெல்லாம் முழுவாக பல்லு பிறப்பதுன்ட்டு ஜாதின்னு சரி எல்லா ஜாதியில் நாட்டாமக்காரர்களும் சேர்ந்து ஒரு காரியங்களை தீர்மானம்ன்றது ஊர் காரியங்களை. அதுதான் பல பற்றைன்னு சரி ஒவ்வொரு பற்றைன்னு சொல்கிற வரைக்கும் அநேக ஊரில் ஒரு பற்றை மாத்திரம் பிரசாதமாக இருக்கும். பெரிய இந்த மாதிரி பெரிய ஊர்களில் ஒவ்வொரு பற்றைகளும் சேர்ந்து எல்லா பற்றையும் சேர்ந்து எல்லா நாட்டாமக்காரர்களையும் சேர்ந்து பண்ணிக்குவேன். அந்த நாட்டாமயங்கள் இருந்தானா அப்புறம் நாட்டாமை இருந்த காலங்களில் சரியாக நடக்கிற காலங்களில் போலீஸுக்கு காரியமே இல்லை. ஒரு ஜாதியில் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா அந்த ஜாதி நாட்டாமக்காரர்களே கூப்பிட்டு அவனுக்கு உடனே அதை கவராமல் கொடுவா, அப்புறம் அவன் வீட்டுக்கு போகிறதில்ல கட்டுறதில்ல அவனுக்கு கட்டுப்பாடு பண்ணுறான்னா அந்த தப்பு அதோடு நின்று போயிடும். அதனால் இப்போ திருடுறது பொய் சொல்கிறது மோசம் பண்ணுறது கெட்ட நடவடிக்கை பண்ணுறது இது எல்லாத்தையும் அந்தந்த ஜாதி நாட்டம் சரியாக இருந்த காலங்களில்
தப்புங்கிறத பாவங்கிறத நம்ம நாட்டில் இல்லவே இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போனதுனால கவுடி போனதுனால பாவம் கெடுதல் அதுக்கு போலீஸ்காரா அதுக்கு ஸ்ட்ரைக்குகள் இதெல்லாம் வந்து கஷ்டங்கள் இதெல்லாம் ஜாஸ்தியாக வருது. அதனால் அந்தந்த ஜாதி நாட்டம் எல்லாம் ஏற்பட்டிருக்க காரணம் எல்லாருக்கும் ஜாதி இல்லாமல் எல்லாம் ஒன்றா இருந்து தானே கட்டுப்படுத்த முடியாது ஜனங்களை. ஒரு 200 வீட்டுக்கு 300 வீட்டுக்கு ஒரு நாட்டம் ஜாதி நாட்டம்னு வச்சுருந்தோம்னா அவருக்குள்ளே கொடுக்கல்வாங்கன்னா அப்போ என் ஆறு எந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அவள் பந்துக்கள்லாம் சேர்ந்து அப்பா இவனை விலக்கி வச்சுட்டேன் இந்த மாதிரி தப்பு பண்ணாதே அதுக்கு இந்த மாதிரி அவரால் கோவிலுக்கு இதாக கட்டு இல்லாத ஒரு பிராயசத்தை முடிக்கும் அப்படின்னு சொன்னால் அப்போது ஒரு பயம் இருக்கும் ஜனங்களுக்கு. அப்படி இல்லாமல் இருந்தானே போலீஸ்னா அவன் போலீஸ் அவன் அடிக்கிறான் நாம் கல்வெட்டு அடிக்கிறோம் அவன் அவன் வந்து தடி எடுத்து அடிக்கிறான் அப்படின்னு ஒருத்தருக்கொத்த சண்டையாக வர்றது தெரியுது. ஒரு பந்துக்கள் மரியாதை அவர்களுக்குள்ளே கட்டிருந்ததுன்னா உலகத்தில் கட்டுறதுக்கெல்லாம் துஷ்டத்தனங்கள் அதெல்லாம் ரொம்ப குறையும் பார்த்துண்டு. அதனால் முதல்ல நம்ம குடும்பத்துக்கு தாக்கு மிஞ்சி சிரமங்கிறதுக்கு நாம் வந்து ரொம்ப ஏழையாக இருக்கிறவா எவ்வளவு குறைச்சலான விலையில் புடவை எடுக்கிறாலோ அந்த புடவை நாம் எடுக்கிறது. ஆகாரத்தில் அவசியம் இல்லாத சாமான்லாம் நமக்கு வேண்டாம். ஏதோ ஒரு கஞ்சி குஞ்சு ஒரு அரிசி குஞ்சியோ கோதுமை குஞ்சியோ ஒரு கேவரு குஞ்சியோ அந்த மாதிரி இது இது ரொம்ப குறைச்சலான விலையில் கிடைக்கிறதோ அந்த மாதிரி நம்ம குடும்பத்தை பண்ணிக்கிறது. நமக்கு 1000 ரூபா சம்பளம் இருந்தாலும் பாதகம் இல்லை. நான் ஒரு 30 ரூபாய்க்குள்ளே காட்டி பார்த்துட்டு பார்த்துருக்கிறது இந்த 1000 ரூபாயை நம்ம ஆட்டம் இன்னும் எவ்வளோ குடும்பத்துக்கு உபகாரம் பண்ணலாம் வாஸ்தவத்தில் கஷ்டப்படுறவாளுக்கு. அந்த மாதிரி அப்போ தான் நமக்கு தர்மம் ஒவ்வொருவரும் இன்றைக்கி கவனித்து பார்த்தா நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம் குழந்தைகளை கல்யாணம் பண்ணுறதுக்கு கடன் வாங்க வேண்டியதுக்கு கஷ்டப்படுறதுன்ட்டு மாதம் மாதம் நமக்கு கஷ்டப்பட்டுட்டோம். அப்புறம் ஒரு கல்யாணம் கல்யாணம் கூட வீட்டை விற்க வேண்டியது நல்லா சேர்க்க வேண்டியிருக்கு அதனால் வியாபாரத்தை போச்சுருக்கு. இப்போ எல்லாம் கஷ்டப்படுறோம் அறியாமையினாலும் அஜ்ஞானத்தினாலும் அப்படி தான் கஷ்டப்படுறோம். அதனால் அந்த அஜ்ஞானங்கள்லாம் நமக்கு இல்லாமல் நம்ம வந்து புறத்தார் மாதிரி வரும் இந்த அனாவசியமான செலவெல்லாம் இந்த குடிநீர் திருச்சிக்கிறது வேண்டாம் காஃபி வேண்டாம் புடவை வந்து கொஞ்சம் அதிகமாக எவ்வளவு குறைச்சலான இப்போ ஒரு குடியான ஸ்திரீ இருக்கா ஒரு கூலி செய்கிற குடியான ஸ்திரீ அந்த மாதிரி கூட அவளுக்கு மானம் ரசிச்சுட்டு இல்லையா அந்த மாதிரி நம்ம ரசிச்சுட்டு போகிறோம் உயர்ந்து இது வேண்டவே வேண்டாம். இதில் இன்னொரு தோஷம் கூட இருக்குது. ஒரு பட்டுப்புடவை எடுத்தோன்னா ஒரு பட்டு எடுத்தோன்னா அதில் எத்தனை புழுவை கொண்டும் ஒரு கோடி புழுவை கொண்டும் ஒரு புடவை வேண்டி பண்ண வேண்டியிருக்கு. இந்த பாவம் நமக்கு என்னத்துக்கு பட்டு பூச்சியிலிருந்து தான் வர வேண்டியிருக்கு. அந்த பூச்சியெல்லாம் வெந்நீரில் போட வேண்டியிருக்கு அதில் போட்டு தான் நாம் எல்லாம் துணியை பண்ண வேண்டியிருக்கு. இவ்வளோ பாவம் வேறு இந்த பாவம் தான் நமக்கு வந்து கஷ்டமாக வந்து அப்புறம் வந்து சேர்றது. அதனால் இதெல்லாம் ஒன்றும் வேணாம். இதோ நுண்ணி புடவை அதுலேயும் ரொம்ப ஏழையாக இருக்கிற வயதில் வாங்குறாலும் அது போகிற நமக்கு பணம் இருந்தாலும் அது வேண்டாம் அப்படின்னு இந்த புடவை அடுத்தவள ஒரு காஃபி அதுக்கப்புறம் கிராப் பண்ணிக்கிறது ஆகாரத்தில் நவதானியங்களோ எது கிடைக்கிறதோ ரொம்ப சுலபமாக உடம்புக்கு மாத்திரம் கெடுதல் இல்லாமல் நல்லா ஒரு கஞ்சியாக போட்டு மோரை விட்டுட்டோம்னா உடம்புக்கும் திடம் உடம்புக்கும் ஜீரணமாகிடும் இந்த அஜீரணங்கள்லாம் வராது கஷ்டம் வராது. அனாவசியமாக போய் இது பண்ணுவோம் கூடிய வரைக்கும் கிளப்புக்கே நம்ம போகாமல் இருந்துட்டோம்னா ரொம்ப சௌகரியம். கிளப்புக்கு போகாமல் இருக்கவே முடியும் இதே இப்படியே பழக்கம் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ரெண்டு பொறி வச்சுக்கிறது அவள் வச்சுக்கிறது எல்லாம் வச்சுக்கிறது அந்த பொறி கஞ்சி அல்லது பொரிய ஒரு தயிரில் ஊற போடுறது அந்த சமயத்தில் வெளியில் எங்கேயானு போனவனா அதை சாப்பிட்டு இருந்துடுறது அப்படியே பழக்கம் ஆகிட்டு தான் அது கஷ்டம் இல்லை. அண்ட் இன்னொரு இடத்துல போய் கிளப்பில் போய் சாப்பிட்டு அதில் வந்து அனாச்சாரங்கள்லாம் ஏற்பட்டு வியாதிகளும் ஏற்பட்டு அனாச்சாரங்களும் ஏற்பட்டு இந்த கஷ்டங்கள்லாம் வேண்டாம் அப்படிலாம் இருந்துட்டு தானே. இப்போ நம்ம ஜனங்கள் இப்படி இல்லாமல்லாம் கடன் பட்டு கஷ்டப்படுறதுனால தானே எங்கே பார்த்தாலும் கிளப்பு தெருவுக்கு தெருவுக்கு வீட்டைக்காலும் கிளப்பு ஜாஸ்தியாக போச்சு. அப்புறம் சவரசாலை சலூன் அதுக்கப்புறம் செலவு தொழில் இது லாண்ட்ரி இந்த மாதிரி இதே ஒரு முழுக்க இது பாதி பாதிக்கு மேலே அது இருக்கவே கொடுத்தோம் படத்தில் இருக்குது. நாம் கொடுத்துனக்காரெல்லாம் இந்த காரியத்தை பண்ணுறோம்னா அவனவும் அதே மாதிரி இருக்கும் அவனுக்கு கஷ்டம் இருக்காது. இது இந்த தொழில் அவன் வந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் கிராமத்தில் அவன் சுருக்கமாக இருந்து அவன் தொழில் நம்ம மாதிரி அவனும் இருப்பான் அப்படிலேருந்து இப்படிலாம் வந்து அப்புறம் அவனும் கஷ்டப்படுறான். 1000 பேர் வச்சான்னா 900 பேர் நஷ்டப்பட்டு 100 பேருக்கு லாபம் வருது. ஏதோ பாக்கி 90 பேர் கடன்பட்டு கஷ்டப்பட்டு அதெல்லாம் இந்த மாதிரி பெரிய கிராமத்தை விட்டு டவுனில் வந்து வியாபாரம் விட்டு எல்லாத்தையும் ஏலம் போட்டு இப்படிலாம் கஷ்டப்படுறேன் அப்படின்னு அவனும் கஷ்டப்படுறான். அதெல்லாம் பண்ணாமல் நம்ம எல்லோரும் சொல்ப வஸ்திரம் ஏதோ மேல் துண்டு ஒன்றும் கீழ் குட்டிக்கிறது கட்டிக்கிறதுக்கு ஒரு வஸ்திரம் ஒன்றும் வஸ்திரம் எவ்வளோ குறைச்சு ஸ்திரீகளும் அதே மாதிரி குறைச்சலான செலவில் வஸ்திரம் எடுத்துக்கிறது. ஆம்பளைகளும் சட்டையிட்ட ஒன்றும் வேண்டாம் தையல்காரன் வேண்டாம் லாண்ட்ரி வேண்டாம் அவனவன் துணியும் அவன் தோச்சுட்டா லாண்ட்ரி வேண்டாம் இந்த கிராப் வேண்டாம் இதுவும் அவன் பழைய நாளில் ஏற்பட்ட மாதிரி பழைய நாளில் ஒரு தெருவுக்கோ ஒரு ஊருக்கோ அவன் 4 பேர் இருப்பான் சோரம் பண்ணுறதுக்கு அவனுக்கு இந்த நெல் கொடுத்துட்டா அவன் எல்லாருக்கும் கொண்டு போயிடும் நாமாவே கொண்டு போயிடும் அவனுக்கே அந்த நெல் போகிறோம் அவனுக்கே இந்த கஷ்டங்கள்லாம் இல்லை.
அவனுக்கு ஏதோ தானியம் கிடைக்கிறது கொடுத்துட்டு போனான், அவன் குடும்பம் சோச்சுவா அவன் இருப்பான். இந்த மாதிரி அதிகப்படி செலவெல்லாம் நாம் குறைச்சிட்டு வானா, அதுக்கப்புறம் நமக்கு பிறருக்கு உபகாரம் பண்ண முடியும். ஒரு தைரியம் இருக்கும். நாமே எப்போ பார்த்தாலும் எல்லாரும் கடனாளியாக போயிட்டானா, என்ன உபகாரம் பண்ணோம்னு என்ன எண்ணம் இருந்தாலும் நம்மளால் பண்ண முடியாமல் போயிடும். அதே மாதிரி தான் ராஜாங்கத்துக்கும் நாம் எல்லாம் இந்த மாதிரி பண்ணுவோம்னா ராஜாங்கத்துக்கும். ராஜாங்கத்துலேயும் இப்போ அவன் என்ன செய்கிறா, சீமையிலெல்லாம் அமெரிக்காவில் ஜனங்கள்லாம் எப்படி இருக்கா, இங்கிலாண்டில் எப்படி இருக்கா, நம்ம ஜனங்கள்லாம் அவ்வளவு இல்லை, அந்த மாதிரி நம்ம ஜனங்களையும் பண்ணணும், அவன் அந்த ஜனங்களுக்கு சமானமாக இருக்கணும். அதுக்காக 2 வருஷம் திட்டம் போடணும், முதல் 5 ஆண்டு திட்டம் ஆச்சு, 2வது 5 ஆண்டு திட்டம் போடணும். அதனுடைய முடிவு என்னன்னாட்டா, எல்லோரும் ஃபுல் ட்ரெஸ் போட்டுக்கணும், எல்லோரும் கார் வச்சுக்கணும், ஆளுக்கு ஒரு கார் கொடுத்துக்கணும். இப்போ இருக்கிற கார்லேயே ஜனங்கள் மடிகிறதும் கஷ்டப்படுறதும் தாங்க முடியல. அந்த மாதிரி இப்போ ஆளுக்கு ஒரு கார் கொடுத்துக்கணும், சிவ மாதிரி இருக்கணும் எல்லோரும் அப்படிங்கிற மாதிரி முறையில். அதுக்கு தகுந்த எங்கள் பத்திரம் கார் ரோடு போடணும் அப்படின்னு அதுக்கு தகுந்த செலவு, அதுக்கு பணம் இல்லைன்னா அது கடன் வாங்க அமெரிக்காவிலேருந்து திருப்பி கொடுக்குற சமயத்தில் எல்லாம் கஷ்டப்படும். இந்த மாதிரிலாம் அவளும் என்னென்னமோ பண்ணிட்டுருக்கா. அவள் செய்ய வேண்டியது தேசத்தை ரட்சிக்கிறதுக்கு வேண்டிய ஒரு பந்தோபஸ்துக்கு வேண்டியது, ராஜாங்கத்துக்கு செய்ய வேண்டியது செலவு செய்ய வேண்டிய அவசியம். பாக்கி இருக்கிற நாடுகளுக்குள்ள குறைச்சலான செலவில் ஜீவிக்கக்கூடியது நம்ம இந்திய நாடு தான் இப்போ உலகத்துக்குள்ளே இருக்கிறது. இது நம்ம வந்து வெள்ளக்கார நாடு மாதிரி இப்போ 1 ரூபாயில் நாம் ஒரு 30 ரூபாயில் ஒரு குடும்பம் கஷ்டப்பட்டால் செல சாப்பிட்டுடலாம். இப்போ இருக்கிற நிலையில இப்போ ஒன்றும் அதிக ஆடம்பரம் இல்லாமல் பண்ணினா 30 ரூபாய்க்குள்ளே சாப்பிட்டுடலாம். எவ்வளவு குறைச்சலாக இருந்தாலும் இப்போ 30 பவுன் வேணும். இப்போ பாக்கி தேசங்கள்லாம் 30 பவுன் வந்து 100 பவுன் குறைச்சி ஒரு குடும்பம் நடக்க முடியாது. எல்லா உலகத்தில் இருக்கிற சர்வதேசங்கள்லையும் இப்போ அந்த மாதிரி நம்ம தேசத்தையும் இந்த மாதிரி திண்டாட விட்டுட்டு அவள்லாம் எதனால இந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னா, அவளுக்கு கொஞ்சம் பாக்கி தேசத்தில் போய் அவளை அவளுக்கு வியாபாரத்தினாலேயோ அவள் சாமான்லாம் ஐயோ சாமான்லாம் கொண்டு கொடுத்து அதுலேருந்து அவள் லாபம் சம்பாதிக்கிறதுனாலையோ, இல்லது பாக்கி இதர ராஜ்யங்களை போய் ராஜ்யபாரம் பண்ணுறதுனாலையோ. இப்போ நேற்று வரைக்கும் இங்கே இருக்கிற வரிகள் எல்லாம் வெள்ளக்காரம் எடுத்துன்னு போயிட்டு இருந்தான். இந்த வரியை கொண்டு அவன்லாம் செட்டை போட்டுண்டு கார் போட்டுண்டு அவன்லாம் அழகாக வாழ்ந்துருந்துருந்தான். அதே மாதிரி இப்போ அமெரிக்கா வந்து நிறைய எல்லா தேசத்துலையும் வியாபாரம் பண்ணுறது, எல்லா வியாபாரங்களுக்கும் அவா கையில் இருக்குது. அதனால் இந்த வியாபாரம் மூலமாக இதர நாட்டினுடைய பொருள்லாம் அவன் நாட்டுக்கு போய் சேர்றது, அதனால அவன் பணக்காரரான். அதனால் அப்படி இல்லாமல் அவன் நாட்டில் இருக்கிறது அவன் தான் சாப்பிட்ணுங்கிற நிலைமை வந்துட்டு தானே எல்லோருக்கும். அதை வச்சு தானே ஆனால் இன்னொரு தேசத்துலேருந்து இன்னொத்தனை சுரண்டி இவன் எப்படி சாப்பிட முடியும், இவன் எப்படி நிறைய செட்டை போட்ட முடியும், எல்லோரும் ஒரே மாதிரி தான் இருக்க முடியும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஜாஸ்தி நம்ம பண்ணி வச்சுட்டா அப்புறம் நம்ம கஷ்டப்படணும். பாக்கி தேசம் மாதிரி பண்ணிவிட்டா இப்போ இருக்கிறத நாம் இதே மாதிரி ரசிச்சுக்கலாம் நம்ம நாட்டில். அதனால் இனிமே இருக்கிற சட்டையும் குறைச்சிட்டு புத்திரையும் சட்டையும் போட்டுக்காமல் காஃபியும் குடிக்காம ஏதோ மோரையும் ஒரு கஞ்சியும் கூழும் களியும் இதை சாப்பிட்டுட்டு இது விசேஷ காலங்களில் புண்ணிய காலங்களில் அம்மாவாசி ஊர் போகுதுன்னா அன்றைக்கி தான் பச்சரிசி சமைக்கிறதுன்னு வழக்கம் வீடுகளில். அந்த அம்மாவாசிக்கு தெய்வ காரியங்கள் வந்துதானா அப்போ மாத்திரம்தான் புன்கரிசி வேண்டாம், இந்த தானியங்கள் வேண்டாம், தெய்வ காரியங்களுக்கு அதை செய்வோம்ட்டு அந்த மாதிரி காரியத்தை மாத்திரம் நம்ம செய்வோம்ட்டு இருந்ததுனா நம்ம நாட்டில் இப்போ எவ்வளவு குளத்தில் இருந்து ஒரு குடும்பங்கள் வாழறதுக்கு முடிகிறதோ அதை இன்னும் கூட பணம் வந்தால் தான் வாழணுங்கிற நிலைமையை கொண்டு வந்துருவா போல இருக்குது. இப்போ சர்க்காரில் பண்ணுறதை பார்த்தா இப்போ உறுதி பண்ணுறேன் அங்கேருந்து கடன் வாங்கி உறுதி பண்ணுறேன்னா எல்லாருக்கும் இன்னும் நிறைய செட்டப் போட்டுக்க முடியாகும், இன்னும் அனாவசியமான சாமான்கள்லாம் வாங்கி உபயோகப்படுத்த முடியாகும். இவருக்கு செய்து காரில் ஆகனா முடியாதுங்கிற ஸ்தியில் காரில் நடந்து போகவே முடியாதுங்கிற ஸ்தி ஆகிட்டு இப்போ அதுலேருந்து நடந்து போனாலும் மேலே எங்கேயும் கார் வந்து இடிச்சுடுறான், காரில் போனாலும் நம்ம கார் இங்கே போய் இடிச்சுடுறது. இப்போ ஏற்பட்ட ஸ்தி எல்லாம் டார் ரோட் அப்படின்ட்டா கிராமம் முழுக்க ரோட்டு பண்ணணும்ட்டு இதுக்கு அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து கடன் வாங்கிட்டு வரணும்ட்டு இப்படி இது இந்த ஏற்ற வேண்டாம், இவ்வளோ தூரம் ஏற்ற வேண்டாம். இதோ இதர ராஜ்யங்கள் வந்து நம்ம ராஜ்யங்களை இப்போ ரயில் வேணும், ரயில் வந்து வெள்ளக்காரன் விட்டுட்டு போயிட்டான், ரயில் அவனுடைய வாங்க வேண்டியிருக்கு, அவன் ஒரு நாளைக்கு ரயில் கொடுக்க மாட்டேன்னா அப்புறம் நம்ம சமான் இங்கே ஒரு இடத்துல போக முடியாது. அவன் அடுத்த பேர் சண்டைக்கு வந்துட்டான்னா இப்போ ரயில் இருந்தானே இங்கேருந்து சாமான்லாம் அடிச்சு அவனோட சண்டை போடணுமானாலும் போகணும். அதுக்காக ஒரு ரயில் வேணும், ரயிலை வந்து அவனை எதிர்பார்க்காம இன்ஜின் ரயில் எல்லாம் நாமே பண்ணிக்கணும். இப்போ வெளிநாட்டுகளில் என்னென்ன சாமான் இருக்கோ ஆயுதங்கள் இதுங்கள்லாம் எல்லாம் நாமே பண்ணிக்கணும். ரட்சிக்கிற பந்தோபஸ்துக்காக வேண்டியது மாத்திரம் செய்ய வேண்டிய காரியத்தை உறுதி பண்ணிட்டு பாக்கி ஜனங்களுடைய ஒரு பழக்க வழக்கங்களை இன்னும் இப்போ ஒரு 30 வருஷத்துக்குள்ளே எது ஏறி இருக்கோ அது இன்னும் கொஞ்சம் குறைக்க முடியாத அப்படின்னா
அவ்வளோ நம்ம நாட்டுக்கு ஜனங்களுக்கு உபகாரம் பண்ணணும். அவ்வளோ அப்போ நீங்கள்லாம் சட்டை போட்டுக்க வேண்டாம், நீங்கள் தொழில்காரங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டாம், இந்த அனாவசியமாக கிராஃப்ட் பண்ணிக்க வேண்டாம், ஆகாரத்துலேயும் நவசானியங்களே சாப்பிட்டுருங்க, எல்லாருக்கும் அரிசிரேஷன்ட்டு உணவு போடுறோம், எல்லாம் கவர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியிருக்கு. அதில் அநேகம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி பண்ணி கவனிக்காமல் மட்டுக்கும் இத்தனை டன் மக்கி போச்சு அரிசின்னு கடைசியில் கொண்டு இதை போட்டு போடுறோம். இல்லை வேணா இந்த மில்லெல்லாம் துணி உற்பத்தி பண்ணாமல் எல்லாத்தையும் நிறுத்தி வைன்னு இப்படி தான் சொல்கிறான். இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நமக்கு அவனும் பழைய நாள் மாதிரி ஏதோ வயலில் வேலை செய்யறப்போ கோணத்து கட்டினு தலைவர் துணியை கட்டின்னு இருப்பான், பாக்கி வேணும் வீட்டுக்குள்ளே ஒரு விசேஷ காலம் வந்தானே அந்த துணியை இடுப்பில் கட்டிக்குவான், தலைவர் துணியை மேலே போட்டுக்குவோம், இதோடு சரியாக போயிடும், வேறு ஒன்றும் வேண்டியதில்லை. அந்த மாதிரி நான் எவ்வளோ குறைவாக இருந்தோம்னா அதுதான் பெரிய உபகாரம். தனக்கு மிஞ்சி தர்மங்கிறதுக்கு அதான் அர்த்தம். நம்ம நாம் குறைச்சி வச்சுருந்து அதனால் எவ்வளவு குறைவுனாலும் நமக்கு குறைச்சி நம்ம குடும்ப வாழ்க்கை பண்ண முடியுமோ, நமக்கு ஒரு கஷ்டம் இல்லாமல் வச்சுட்டு பிறருக்கு கஷ்டப்படுறவர்களுக்கு நம்ம வந்து உபகாரம் செய்து அனுப்ப வேண்டியதுங்கிறது. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு மனுஷனுக்கு உலகத்தில் பாதி பேர் கொஞ்சம் சௌகரியம் இருக்கிறவா இருப்பா, பாக்கி பாதி பேர் சௌகரியம் இல்லாத இருக்கிறதுனால அவளுக்கு அண்ணன் நீங்கள் போட்டுட்டாலாம் உலகத்தில் வாழ்க்கைக்கு கஷ்டமே கிடையாது, அந்த மாதிரி சௌகரியமாக இருக்கும். அதனால் தனக்கு மிஞ்சி தர்மங்கிறது முக்கியமான தர்மம். அதுதான் நமக்கு நம்ம எல்லோரும் குழந்தைகள், ஒவ்வொரு குழந்தைகளும் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், எல்லாருக்கும் தாயார் அம்பாங்கிறப்போ அனாவசியமான செலவுகளை நம்ம பண்ணாமல் நம்முடைய நாட்டில் பெரியவர்கள் எப்படி வாழ்க்கையை நடத்திருந்தாலும் அதே மாதிரி வாழ்க்கைக்கு நாம தனித்தனியாக ஒத்துற ஆரம்பிச்சா கூட போகிறோம். டெய்லியும் ஆரம்பிச்சு இப்போ அநேக இயக்கங்கள்லாம் அவசியம் இல்லாத உபயோகம் இல்லாத இயக்கங்கள், இது நியாயம் கொஞ்சம் கூட நியாயம்னு தோணாத இயக்கங்கள்லாம் ஒரு பத்து பேர் சேர்ந்து கூப்பாடு போட்டால் அது மட்டும் பிடி பிடிக்குன்னு வளர்ந்து போயிருக்குது. அது மாதிரி அது நியாயமாயோ ஒன்றும் இல்லை, நியாயமாக இருக்கிறத நாம் செய்து என்னன்னு நினைக்க வேண்டாம். அறான பத்து பேர் இப்படியே ஆரம்பிச்சு இன்னும் செட்டை போட்டுக்கிறது இல்லை, வேண்டாம் இன்னும் கிராப் பண்ணிக்கிறது இல்லை, இன்னும் வந்து ஏதோ விசேஷ நாளில் பச்சரி செஞ்சால் போதும், நம்ம வீட்டில் பட்டுப்படை வாங்க வேண்டாம் அப்படிங்கிற இந்த நாலஞ்சு சமாச்சாரம் சின்ன சின்ன சமாச்சாரங்களை நம்ம செய்தால் அது நாட்டுக்கே பெரிய உபகாரம், நமக்கும் உபகாரம், எல்லோரும் உபகாரம் தான். அதே மாதிரி தான் எனக்கு ராஜாங்கத்துலேயும் செய்யணும்னு ஆசை. நம்ம நாட்டில் இந்த அதிகமாக வாழ்க்கைலாம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தாமல் இன்னும் வாழ்க்கை தரக்கு இறக்கி இறக்கி வாழ்க்கை தரத்தை எத்தனைக்கெத்தனை இறக்க இறக்கவும் அத்தனைக்கெத்தனை பின்னால் பஞ்சம் வராமல் இருக்கும், அதனால் கஷ்டம் வராமல் இருக்கும், கடன் வராமல் இருக்கும். அப்போ அந்த வாழ்க்கை தரத்தை இறக்கி உற்பத்தியை பெருக்கி பந்தோபஸ்து மாத்திரம் காப்பாற்ற வேண்டிய ஒரு முறையை மாத்திரம் சரியாக ராஜாங்கங்களை வைத்துக்கொண்டு அந்த மாதிரி இப்போ மோட்டார் வேணும், ரயில் வேணும், ஆயுதங்கள் வேணும், அவைகளெல்லாம் மாத்திரம் ராஜாங்கங்களில் பாக்கி நாட்டுக்கு ஒரு பாக்கி நாடுகள் நம்ம ஹிம்சை பண்ணலைனா அப்போ நம்ம ரசிக்கிறதுக்கு வேண்டியது அது அதை மாத்திரம் உறுதி செய்து கொண்டு பாக்கி எல்லாத்துலேயும் ஜனங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி இந்த மாதிரி அப்போ வாழ்க்கை தரத்தை அதிகமாக ஏற்றுகிட்டே போக வேண்டாம், ஏற்றின்னு போனால் ஒரு சமயத்தில் ரொம்ப கஷ்டம் வந்துடும். அதனால் பாக்கி அவள்லாம் ஏற்றின்ட்டு காலையினா அந்த கணக்கு வச்சுருந்தா அவளே இறக்க வேண்டிய நிலைமை வந்துடும், பாக்கி இதர நாட்டில் சுரண்டத்துக்கு வழி இல்லைன்னா அவனும் வியாபாரம் அவனும் உற்பத்தி ஆகிட்டுனா அவங்க இங்கே வியாபாரம் பண்ணுறது எனக்கு வேணும். அதனால் இன்னொரு ராஜ்யம் இன்னத்தும் ஆள்றது இல்லை, ஆள்றதில்லைன்னு சொன்னால் அப்புறம் அவன் இங்கே இருந்து சுரண்டது சுரண்டர் இல்லைன்னா நம்ம மாதிரி அவன் ஆகிடுவான், அப்புறம் நாமும் கஷ்டப்படணும் அவனும் கஷ்டப்படணும். நம்ம நாட்டில் இருக்கிற நிலைமைக்கு ஏற்ற வேண்டாம். ஒரு 30 வருஷத்துக்குள்ளே அனாவசியமாக ஏறி போச்சான சமாச்சாரங்கள். இப்போது அந்த ஏரிதெல்லாம் முந்தி இவ்வளோ காப்பி கிடையாது, இவ்வளோ டீ கிடையாது, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இல்லை இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருந்தது எல்லாரும். இது அனாவசியமாக சில இந்த டாக்டர் பில்லு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாட்டில் ஊருக்கு ஒரு வைத்தியன்றது இதில் வசதியாகி கொஞ்சம் கெட்ட குணங்கள் தான் ஜாஸ்தியாக ஏற்பட்டு போயிடுது. அதனால் இப்போ யூனிவர்சிட்டிகளில் இருக்கிற இப்போ ஒரு 10-20 வருஷத்துக்குள்ளே யூனிவர்சிட்டிகளில் தான் ரொம்ப ஒழுக்கம் ரொம்ப தவறி போயிடுறதுன்னு சொல்லி படிக்கிற இடங்களில் இப்போ ராஜாங்கத்துக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அன்னைக்கு யூனிவர்சிட்டிகளில் அடிக்கடி அவளுடைய ஒழுக்கத்தை போய் கண்டிக்கிறதுக்கு போனாலானா அதுக்கு கஷ்டம், சண்டை, கோபம், கட்சி இதெல்லாம் ஜாஸ்தியாக ஏற்படுது. அதனால் இந்த படிப்பு இல்லாமல் இருக்கிறது தேவையில்லையா? படிப்புனாலே ஒழுக்கம் ஜாஸ்தியாக இருதா? படிப்பு இல்லாமல் இருக்கிற இடத்துல ஒழுக்கம் ஜாஸ்தியாக இருக்கா? அப்படின்னா படிப்பு இல்லாத ஜனங்களுக்கு சாமானிய குடியானவருக்கு ஒரு ஆட்டடையனுக்கு ஒரு தப்பு பண்ணுறதுக்கு சந்தர்ப்பமே அவனுக்கு நேராது. ஒழுக்கம் தவறுறதுக்கு ரொம்ப குறைவு அவனுக்கு, அவன் ஒழுக்கம் தவறுறதுக்கு, ஒழுக்கம் தவறி இருக்கிறதுக்கோ கட்ட நடவடிக்கைக்கோ அல்லது பொய் சொல்கிறதுக்கோ ஏமாத்துறதுக்கோ இவளுக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஒரு எழுத படிக்க தெரியாதவனுக்கு இவளுக்கெல்லாம் ஒழுக்கத்துக்கு சந்தர்ப்பமே நேராது. அவனுக்கு ஒழுக்கம் தவறுறதுக்கு இவளுக்கு தான் ஒழுக்கம் தவறுறதுக்கு படிப்பதுனால தான் ஒழுக்க தவறு ஜாஸ்தியாக ஏற்படுறது. அதனால்
அதனால பள்ளிக்கூடத்தினாலேயே ஆனா நான் ஸ்கூல் எதுக்காக வைக்கிறோம்னா பையன் எல்லாம் வந்து ஒண்ணுமில்லாம் சாப்பிடறதுக்கு முடியாமலாம் இருக்கானே நம்ம ஊர் பையன் எல்லாம் ஏதோ படிச்சான்னா அதுல இருந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு ஜீவனம் பண்ணிக்குவானேவோ அதுக்காக வந்து படிக்கட்டும் அப்படின்னு வைக்கிறோம். அதுக்காக ஜாஸ்தியா படிக்க விட்டுட்டோம்னா படிச்சுட்டு அதுக்கப்புறம் உத்தியோகம் கிடைக்கலன்னு அந்த சிரமங்கள் ஜாஸ்தியா போயிடுறது. அதனால இத்தனை பேர் மேல படிக்காம இருக்கிறது இல்ல, காலேஜ்ல இருந்து இத்தனை பேர் சேர்க்காம இருக்கிறது இல்லன்னு சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறா இப்ப கவர்மெண்ட்ல. சில பேர் இத்தனை பேர் தான் காலேஜ் வாசிக்கலாம்னு அப்படி சுட்டா கூட தேவை இல்லை. ஏன்னா காலேஜ் வாசிச்சுட்டு இவ்வளவு தூரம் பணத்தை செலவழிச்சுட்டு அதுக்கப்புறம் உத்தியோகம் கிடைக்கலன்னு அது வேற கஷ்டப்படுறாள்னுட்டு அது வேற சிரமப்படுறா. அதனால எந்த தர்மத்திலையும் போனாலும் ஒழுக்க கஷ்டங்களை நிவர்த்தி பண்றதுன்னு சொல்றதுக்கு இல்ல, ஒழுக்கத்துக்கும் படிப்பு ஒழுக்கத்துக்காக படிப்பு இருந்தா ஒழுக்கம் நல்லா இருப்பான்னு நினைக்கிறான். அதுலயும் படிப்பு ஜாஸ்தியா இருக்கிற இடத்துல ஒழுக்கம் கிட்டும் போறது. படிப்பு இருந்தானா ஜீவனம் சௌகரியமா இருக்கும் நினைக்கிறான். படிப்பு இருந்தானா படிச்சுட்டு பணத்தையும் செலவழிச்சுட்டு அதுக்கப்புறம் உத்தியோகம் கிடைக்கலன்னு அது வேற கஷ்டம் ஏற்படுறது. அதனால எதுலயும் ஒரு கஷ்டங்கள் கடைசியில் ஒழுங்க முடியாது. கஷ்டங்கிறது இதனால அடியோட நிவர்த்தியாச்சுன்னு சொல்ல முடியாது. அதனால படிச்சவாழ் எல்லாரும் கெட்டவாழ்னு அர்த்தம் இல்லை. நல்லா படிப்பு இருந்து நல்லா உபயோகப்படுத்த மனுஷாலும் இதோ நூத்திரா பத்து பேராவது படிக்காம இருந்தா எவ்வளவு இருப்பாளோ அதுக்காக நீங்க ஒழுக்கத்தோடையும் நல்ல குணத்தோடையும் படிப்பினாலே வித்தியாரவாலும் உண்டு இல்லைன்னு சொல்றதுக்கு இல்ல. முக்கிய சாமானியமா நூத்துக்கு இப்பொழுது அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்படுறதுல ஒழுக்கம் கட்டி போறதுதான் ஜாஸ்தியா இருக்கு படிப்பினால கட்டி போறது. அதனால அதே மாதிரி ஆஸ்பத்திரியும் ஆஸ்பத்திரினால ஆஸ்பத்திரி இல்லாம இருந்ததுன்னா வியாதி கூட கொஞ்சம் குறைவா இருக்கும். ஆஸ்பத்திரி ஜாஸ்தியாக வியாதிகளும் ஜாஸ்தி ஆயிடுறது. அதனால ஒழுக்கத்தை சீர்திருத்தத்துக்காக பள்ளிக்கூடம் ஏற்படுதுன்னா பள்ளிக்கூடம் எல்லா இடத்துல ஒழுக்கம் அவ்வளவு கெட்டு போகல. பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல ஒழுக்கம் ஜாஸ்தியாக கெட்டு போகுது. யூனிவர்சிட்டியும் காலேஜ்லையும் தான் ஒழுக்கம் ஜாஸ்தி கெட்டு போகுது. அதனால ஒழுக்கத்தை சீர்திருத்தத்துக்காக நினைச்சு போய் பண்ற மருந்து இன்னும் வியாதியை ஜாஸ்தி பண்றது. அதே மாதிரி தான் ஆஸ்பத்திரியும் ஜாஸ்தி பண்றது. கட்ட நடவடிக்கை எல்லாம் பண்ணான்னா நமக்கு ஆஸ்பத்திரியில் அது இருக்கு இது இருக்கு அந்த இன்ஜெக்ஷன் எல்லாம் இன்ஜெக்ஷன் பண்ணலாம்னுட்டு அவனுக்கு ஒரு கட்ட நடவடிக்கையில் ஒரு தைரியம் வந்துடுறது. அந்த மாதிரி காரியங்கள் ஒரு பேங்க்கு வச்சோம்னா ஜனங்களுக்கு ஒரு கஷ்டம்னு பேங்க்குன்னா ஆரம்பம் ஒரு நாளைக்கு உண்டு. ஆரம்பம் ஒரு நாளைக்கு உண்டுனா அந்த பேங்க்கு முடிவும் ஒரு நாளைக்கு உண்டு. அந்த முடிகிற இன்னைக்கு ஆறாருடைய பணம் எல்லாருக்கும் போகிற பணத்தினால தான் இப்போ இருக்கிறவளை நம்ம ஜீவிச்சுட்டு இருக்கோம். அதனால கடைசி நாளில் எத்தனையோ பேர் ஒரு பேங்க் முடிகிறதுன்னு வந்து தானே இந்த காரணத்தினாலேயாவது முடிகிறப்ப யாராவது போட்டிருக்காளோ பணம் அத்தனை பேருக்கும் ஒரு நஷ்டம் ஏற்படுது. எதில் இருந்தாலும் ஒரு கெடுதலோடு தான் வந்து சேர்றது அதுலேருந்து. அதனால உண்மையாக உபகாரம் பண்ணுறதுன்னு எதுனால என்ன கடனாலையும் கடனை பணம் கொடுத்தது பணம் கொடுக்கறது தப்புன்னு சொல்லலை, படிப்பு கொடுக்கறது தப்புன்னு சொல்லலை, அதனால ஆஸ்பத்திரி வைக்கிறது தப்புன்னு சொல்லலை. அதனால முழுக்க எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தி ஆச்சான்னா நிவர்த்தி ஆறது இல்லை. உண்மையா நிவர்த்தியா இதனால என்ன நமக்கு வறுமை இருந்தாலும் அதை வறுமையா நினைக்காம இருக்கணும், வியாதி இருந்தாலும் வியாதியா நினைக்காம இருக்கணும், அஜ்ஞானம் இருந்தாலும் நமக்கு இன்னும் அதுக்கு மேல படிப்பு இல்லையா அதுக்கு மேல கடை இல்லையா அதுக்கு மேல பாட்டு இல்லையா அதுக்கு மேல நம்ம பாஸ் பண்ணலையா அப்படிங்கிற ஒரு ஆசை நமக்கு ஆசை இல்லாம இருக்கணும். அதுக்கு இருக்கிறதுக்கு ஒரு சாந்தம் இருக்கணும். ஒரே காரியத்துல நமக்கு ஒரு 1000 ரூபாவுக்கு நமக்கு நஷ்டமா போயிட்டு தானே கொஞ்சம் தெய்வபக்தி உள்ளவனா இருந்தாலும் ஏதோ சாமி கொடுத்தார் வாங்கிட்டு போயிட்டார் நான் என்ன செய்யறதுக்கு அப்படின்னு விட்டுடுவான். அதான் ஒரு தனக்கு ஒரு பந்துக்களையோ ரொம்ப பிரியமா இருக்கிற ஒரு குழந்தைகளோ காலமாயிட்டா கூட கொஞ்சம் ஞானியா இருக்கிறவன் அவனுக்கு ஏதோ அவர் கொடுக்க வேண்டியது அந்த பிராணிக்கு அவ்வளவுதான் ஆயுசு நீங்க எனக்கு எனக்கு துக்கம் விசாரிக்கிறாரு அப்படின்னு சமாதானம் செய்யணுவான். கொஞ்சம் ஒரு கருமையா இருந்தானா அவனுக்கு ஏதாவது ஒரு 100 ரூபாய் ஞானம் போயிட்டா கூட அதுக்காகவே தலையில் அடிச்சுண்டு வாயில் அடிச்சுண்டு எல்லாரையும் வச்சுட்டு கஷ்டப்பட்டு கஷ்டங்கிறது மனசு சாந்தம் இருக்கிறதுனாலதான் இது எதுக்குற வியாதி இருக்கிறவன் வியாதியை பொறுத்துண்டு சாந்தமா சந்தோஷமா இருப்பான். அதுல இருந்து கடன் இந்த மாதிரி வறுமை இருந்தாலும் அதையும் பொறுத்துண்டு சாந்தமா இருப்பான் சாந்தம் இருந்துதானே. அதனால சாந்தம்ங்கிறது தான் எல்லாத்துக்கும் ஒரே உண்மையான மருந்து. அந்த சாந்தம் எதனால வரும்னா தெய்வசக்தினால தான் வரும். நம்ம எல்லாம் அண்ணன் இருக்கோம் ஒருத்தன் இருக்கான் அவன் ஆட்டி வைக்கிறான் அவனுடைய கடமை பிரகாரம் நம்ம நடக்க வேண்டியது. எது நடக்கிறதோ அதில் நம்ம துக்கப்படக்கூடாது. அது ஊராண்டு சொன்னதுக்காக நமக்கு என்ன நிவர்த்தியாக போடுறது. அதனால நான் அழுதுக்க வேண்டியது ஒன்றத்துக்கிட்ட வேற ஒன்றும் இல்லை. நடக்கிறது நடக்கிறது அதனால அவனுடைய அருள். அதனால நாம் எதுவும் அவனை நம்ம அப்பா இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி வைக்காம நாம் ஏதாவது பாபம் பண்ணியிருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி கஷமாவின்னு ஒரு பிரார்த்திக்க வேண்டியதான் நம்முடைய கடமை அப்படின்னு அந்த ஒரு தெய்வத்து நமக்கு இருந்ததுன்னா அந்த தெய்வத்து தான் வறுமை வியாதி இந்த மாதிரி ஒழுக்கம் எல்லாத்துக்கும் உண்மையான சாந்தம் ஒரே மருந்து. அதுதான் தனித்தனியாக வியாதிக்கு ஆஸ்பத்திரி மருந்து இந்த மாதிரி வறுமைக்கு பேங்க் மருந்து இப்போ அறியாமைக்கு ஸ்கூல் மருந்துன்னு வச்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் தூரம் தான் மருந்தது. அதனால இது இந்த இது கொயினா கொடுக்குற மாதிரி தான் மலேரியாவுக்கு. இதெல்லாம் அந்த சமயம் கொஞ்சம் அடைச்சி வைக்க தவிர அடக்கி வைக்க தவிர மூலத்தை அறுக்காது. அதனால அடியோட எல்லாத்தையும் இந்த நம்ம கஷ்டங்கள் எல்லாம் அறுத்து வைக்கிறது
சாந்தம் ஒண்ணுதான். அந்த சாந்தம் எதுனாலும் ஈஸ்வரத்துல ஒரு பக்திங்களா சாந்தம் வரும். அதனால ஈஸ்வரனுடைய பக்திங்கிறது எப்படி நமக்கு வரும், தாராளத்தான் ஒரு கர்மம் பண்ணாதான் ஒரு கோவில் கட்டி வச்சிருந்தா ஒரு கோபுரத்தை கண்ட உடனே அப்போ ஒரு சுவாமியும் ஒருத்தர் இருக்காருன்னு வரும். எவ்வளவோ சாஸ்திரங்கள் இருந்தாலும் யாரோ சாஸ்திரங்கள் படிச்சவா யாரோ சில பேர் படிக்கிறவா, அதெல்லாம் நாமெல்லாம் படிச்சு அந்த சாஸ்திரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளால முடியுமாண்ணா. அதனால எல்லாருக்கும் தெய்வ பக்தி உள்ளாரத்துக்கு ஒரு கோபுரத்தை கட்டுக்கலாம். பார்த்தோம்னா ரயில போறோம், ரெண்டு சிதம்பரம் கோபுரம் நாலு கோபுரம் தெரியுது, இது ஒரு ஊர்ல ஒரு கோபுரம் தெரியுதுன்னா கொஞ்சமாவது நம்ம சில பேர் பக்தியா இருக்கிறதா கணத்துலயாவது போட்டுக்கோ, இல்லாதனா சுவாமி ஒருத்தர் இருக்காரு அவருக்காக ஒரு கட்டணம் கட்டி வச்சிருக்காங்க நினைவாவது வரும். அதனால எல்லாத்துக்கும் உயர்ந்த இந்த சாந்தத்தை கொடுக்கறது எல்லாத்துக்கும் மருந்து, அதான் உபகாரம், உண்மையா நம்ம செய்யற உபகாரம். அதனால அந்த மாதிரி ஒரு கோபுரங்களை கட்டுறது, ஒரு மண்டபங்களை கட்டுறது. அதனால பிற்காலத்துக்கு எந்த காலத்திலயும் எவ்வளவு ஆத்மாக்கள் வரப்போறாளோ, இன்னும் பிறக்க போற ஆத்மாக்கள்லாம் இருக்கா, அந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் பகவான் ஒருத்தர் இருக்காருங்கிற ஒரு நினைவு அப்படின்ட்டு, அவன் நாஸ்திகா இருந்தாலும் பகவான் ஒருத்தர் இருக்காருன்னு ஏவாந்து போய் கட்டி வச்சிருக்காருன்னாவது நினைக்கிட்டோம். அதனால அப்படி ஒரு நினைச்சுட்டு இருந்திருக்கா நம்ம பெரியவர்கள்லாம்னாவது நினைச்சுக்கிட்டோம். அப்படி நினைச்சிருந்தாவது அவன் ஏதோ நாஸ்திகம் ஒரு ராஜீய கட்சிக்காக நாஸ்திகம் பட்டிருக்காளே தவிர உண்மையா அவளுக்கு ஒரு கஷ்டம் வந்ததுன்னா தானா பிரார்த்திச்சுட்டு இருக்காவா அவங்களோட. அதனால அதுக்கும் அவளுக்கு அதுக்கு அவ ஜனங்களுக்கு மறக்காம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தர்மங்களை நாம் செய்யணும். அதனால அது ஆறு வந்து இப்ப பாக்கி இருக்கு நம்முடைய பெரியவர்கள் பண்றதுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்போ இதர மதங்கள் இருக்கு, இப்ப கிறிஸ்துவாளுடைய ஒரு கோவில்கள் இருக்கு, இப்ப துருக்காளுடைய ஒரு கோவில்கள் இருக்கு, அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா அப்பப்போ சுண்ணம் படிச்சு சுத்தப்படுத்தி ஜாக்கிரதையா வச்சுட்டு இருக்கா. அதனால இடிஞ்ச இடிஞ்ச சர்ச்சையோ இடிஞ்ச மசூதியோ நம்ம பார்க்க மாட்டோம், கண்ணில் படாது. இடியாத கோவில் நம்ம பார்க்க மாட்டோம். அதனால நம்முடைய கோவில் அப்படி மரம் முளைச்சதும் பாசி பிடிச்சதும் இப்படிதான் இருக்கும் நம்ம கோவில். ஆனாலும் ஒரு ரெண்டு வருஷம் ரிப்பேர் பண்ணதுன்னா அந்த கோவில் போயிடும். இது ஆயிரம் வருஷம் ரிப்பேர் பண்ணா கூட இடிச்சா கூட அதுக்கப்புறம் இது இந்த கோவில் கருங்கல்லாவே இருந்துட்டு இருக்கும். அங்க எவனாவது இருக்கும் அந்த கோவில் அடியோட நான் படகுகள் வந்து இடிச்சுட்டு போனா கூட அது அந்த அவ்வளவு இடிச்சானா இந்த எல்லாம் விழுந்துருவது. அதனால அவ்வளவு ஜாக்கிரதையா அவள் அஸ்திவாரம் போட்டு வச்சிருக்கா, கருங்கல்லால கட்டி வச்சிருக்கா. அந்த இடத்துல போய் யாராவது ஒருத்தன் இடிஞ்சு போனதுக்கு அப்புறம் கூட ஏதாவது ஒரு பிள்ளையார கொண்டு வச்சு அங்க பூஜை பண்ணிட்டு ஆரம்பிப்பான். அந்த மாதிரி அஸ்திவாரம் பலமா போட்டிருக்கா, நாம் பண்ற அபசாரம் நிறைய இருந்தாலும் நம்ம மதத்துல அஸ்திவாரம் பலமா போட்டிருக்கா பெரியவர் எல்லாரும். அந்த மாதிரி ஒரு முறையில சாஸ்வதமா இருக்க முடியாது. ஒரு கோவில் கட்டுறதுங்கிறது கோவில் கட்டுவானே ஒரு ஆஸ்பத்திரி பள்ளிக்கூடத்து பேங்க் அப்படின்னு இப்ப நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் பழைய நாள் தினமும் கோவில் கட்டுறதுங்கிறது அப்படின்னு இப்ப அநேகம் உபன்யாசம் பண்றவாலும் அரசியல் துறையில் இருக்கிறவாலும் அந்த மாதிரி ஒரு தர்மங்கள்லாம் அதுதான் இந்த தர்மங்கள்லாம் நிறுத்த வேண்டியதுங்க அப்படின்னு சொல்றேன். அதனால எல்லாரும் நாம் வந்து ஆகாரம் நமக்கு ஆறு கொடுக்குறோம்னா நம்முடைய சக்தியினால ஒரு ஒரு அரிசி தினமால உண்டு பண்ண முடியாது. அதனால ஏதோ நம்ம மீறி தான் ஒரு காரிசி எவ்வளவு சயின்ஸ் நம்ம விருத்தியானாலும் என்னத்தை பண்ணினாலும் நம்ம ஆகாரத்தை ஒரு வாழையில நம்மளால பண்ண முடியாது, ஒரு கீரை நம்மளால பண்ண முடியாது. அது நம்ம மீறி தான் எல்லாத்துக்கும் எவ்வளவு சக்தி கண்டுபிடிச்சாலும் அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் கட்டு பண்ணு அது பண்ணு இது பண்ணுன்னு ஏதாவது நம்ம மீறின ஒரு சக்தி இருக்கு. அதுதான் நமக்கு நம்முடைய தர்மாசிரமங்களை புண்ணியபாவங்களை அனுசரித்து நமக்கு படியளங்கள் வருது. அதனால அந்த படியளக்க முடியாதுன்றதான நாம் ஸ்மரிச்சுட்டு அவனுக்காகன்னு சொல்லி ஒரு இடத்த வச்சு அங்கே ஒரு நேவிஜி அவனுக்காகனுட்டு நம்முடைய நன்றி அறிவை காட்டுறதுக்காக அங்கே நேவிஜி ஆனதுக்கு அப்புறம் தான் நாம் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கோவில்கள் ஏற்பட்டிருக்கு. அங்கே கோவிலில் மணி அடிச்சாச்சா நேவிஜி ஆயிட்டு சுவாமிக்கு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நாம் சாப்பிடுவோம் அப்படிங்கிறது பெரியவர்களுடைய ஒரு பழக்கம். அது இல்லாமல் இருந்தானா நாம் நன்றி கேட்டவனாக தான் போயிடுவோம். அதனால ஒவ்வொருத்தரும் தனியாக வீட்டில் பூஜை பண்ண முடியாது, சில பேர் பூஜை பண்ணுவா, சில பேர் வந்து பூஜை பண்ண முடியாது. அதனால எல்லாருக்கும் பொதுவாக ஒரு இடம் வச்சு அந்த இடத்துல பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் நாம் எல்லாரும் ஆகாரம் பண்ணணும் அப்படின்னு எல்லோருடைய பொருளும் அதில் சேரணும் ஊர் பொதுவில் அப்படிங்கிறதுக்காக தான் கோவில் கட்டிருக்கு. அந்த மாதிரி அப்பேற்பட்ட கோவில் கட்டுற தர்மம் இனிமே வேண்டாம், அந்த கோவில் கட்டுற தர்மம் நிறுத்திடும் ஆனால் விஷயம் அங்கே ஆறு போகிறேன். அதனால பாக்கி இருக்கிறது என்ன ஸ்கூல் கட்டு ஆர்ஃபனேஜ் கட்டு அப்படின்னு அப்படி சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் உபயோகம் செய்ய வேண்டியதான், அந்தந்த காலத்தில் இந்த தர்மங்கள் செய்ய வேண்டியதான். ஆனாலும் மூல தர்மத்தை அழிச்சுட்டு இந்த தர்மங்கள் பண்ணுறது தப்பு. அதனால ஒரு கோவில் கட்டணும், ஒரு கோபுரம் கட்டணும், ஒரு குளம் கட்டணும், ஒரு தர்மம் பண்ணணும். ஏதாவது நாம் உயிரோடு இருக்கிறதுக்கு உயிர் வாழ்க்கிறதுக்கு அநேக சாமான நாம் எடுத்து உபயோகப்படுத்திருக்கோம் பூதேவியின் இடத்துலேருந்து. அதுக்கு பூமிக்கு ஏதாவது கொடுத்துட்டு போகணும், அந்த கொடுத்துட்டு போகிறது சாஸ்வதமாக ஒரு வசதியாக கொடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி ஒரு சாஸ்வதமான காரியம் நம்மளால் முடிஞ்சானா முதல்ல இதுக்கு நம்முடைய குறை நம்முடைய செலவெல்லாம் ரொம்ப குறைச்சிக்கணும். அது வந்து ஏதோ மோர் கஞ்சி துணி நூல் துணி இந்த மூணோடு இருந்தானா நாமே நம்முடைய வஸ்திரங்களை நாமே சுத்தப்படுத்திக்கிறது. இன்னும் இந்த மாதிரி பழக்கங்கள் பெரியவர்கள் பழக்கம் போகணும். அப்போ கொஞ்சம் நம்முடைய குடும்பங்களுக்கு அதிகமாக வறுமை வராது, கொஞ்சமான ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் மிச்சப்படுத்தி வைக்கலாம். இதுதான் ஒரு தர்மமாவது செய்யலாம். அந்த ஒரு தர்மத்தில் முதல்ல சொன்னது ஒரு சமுதாயங்க
அல்லது ஒரு உரகல், அதுக்கு வரும் ஒரு கிணறு, அதுக்கு வரும் ஒரு குளம், இது எல்லாத்தையும் கேட்டால் இன்னும் கூட இருந்தானா ஒரு ஆஸ்பத்திரி, இன்னும் கூட இருந்தானா பள்ளிக்கூடம், பேங்க்கு, அதெல்லாம் செய்யலாம், பத்து பேர் செஞ்சு செய்யலாம். எல்லாத்தையும் காட்டின பிறகு எல்லாத்துக்கும் மூலம் கோபுரம். அதனால கோவில் அழிச்சுட்டு இந்த பழைய முறையான தர்மங்கள் அழிச்சுட்டு இதை பண்ணுன்னு சொல்றது தப்பு. அதனால புதுமுறையான ஒன்று தானே செய்ய வேண்டிய அவசியம் இருந்தானா செய்யத்தான் வேணும். அதோட கூட பழசுதான் உண்மையா எல்லாத்துக்கும் ஒரே மருந்து. எத்தனை ஆஸ்பத்திரி இருந்தாலும் மனசு சாந்தம் இல்லாமனா எந்த ஆஸ்பத்திரி இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அந்த இது எல்லாத்துக்கும் ஆஸ்பத்திரி பகவானை ஸ்மரிக்கிறது தான் எல்லாத்துக்கும் ஆஸ்பத்திரி. அவனுடைய நினைவும் மறந்து போயிட்டு தானா, அதுக்காக ஒரு இடத்துலயாவது ஒரு பூஜை மணி கோவில். அதனால திருக்கோவில் இல்லாத திருவிருவரும் அப்படின்னு திருவண்ணீரணியா திருவிருவன்ட்டு இந்த மாதிரி ஒரு விபூதியோ ருத்ராட்சமோ ஒரு மணியோ செங்கோ கோவிலோ இதெல்லாம் இருந்துட்டு இருக்கணும். அந்த இடத்துல நாம் செங்கு விபூதி கேட்டதுக்கப்புறம் பகவானுக்கு நேர் ஜானதுக்கப்புறம் நாம் ஆகணும் அப்படிங்கிறது தான் உண்மையான நன்றி. அப்படி இருந்தானா நாட்டுக்கு ஒரு குறை இருக்காது. இந்த மாதிரி நாடு இருந்த வரைக்கும் ஒன்றும் அதிகமாக துர்பிட்சம் துர்பிட்சங்கள்லாம் அதிகமாக வராமல் இருந்தது. இல்லை அந்த மாதிரி ஒரு முறையை நாம் செய்ய வேண்டியது அவசியம் இருக்கிற கோவிலில். இல்லை இருக்கிற கோவில்ல ஊர்பட்ட கோவில் இருக்கு, அதில் இன்னும் கோவில் இருந்து கட்டுறது அப்படின்னு அந்த மாதிரி இந்த தர்மமே தப்புன்ட்டு அப்படியே பண்ணுறது. ஒவ்வொருத்தரும் வந்து சாயங்காலத்தில் ஈஸ்வர சன்னிதானத்தில் போய் கோபுர வாசலில் இருந்தாவது ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றது அப்படின்னு இருக்கிற பாப்புலேஷன் முழுக்க வச்சுட்டு இருந்தாலனா இப்போ இந்த கோவில் இருக்கிற கோவிலே போகிறாது. இப்போ மடத்துக்கு எல்லாரும் வந்துள்ள இப்போ பண்ணுறதுல இங்கேயே இடம் போடல, இங்கே ஏதோ நான் வந்திருக்கிற ஒரு பத்து நாளையாவது நீங்கள் வந்துட்டுருக்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு கோவிலுக்காவது நிச்சயம் சாயந்தரம் போகிறதுன்னு வச்சுட்டு இருந்தாலனா இந்த இருக்கிற கோவில் போகிறது இன்னொரு பத்து மடங்கு கோவில் கட்டணும் இந்த மெட்ராஸ் சிட்டிலேயே இருக்கிற ஜனங்களுக்கு. அதனால ஏண்டா கோவில் இவ்வளோ பயிற்சிக்காரனா கட்டி வச்சிருக்கேன், அதனால தெருவுக்கு ஒரு கோவில் நல்லா வச்சிருக்காங்கன்னா அத்தனை ஜனங்களும் போயிட்டு இருந்தா அந்த கோவிலுக்கு கோவிலுக்கு போகாமல் நம்ம வந்து சாப்பிட்றது நமக்கு நன்றி இல்லாத இதுன்னு எண்ணம் அவளுக்கு. அதுலேருந்து அவள் உள்ளே நடக்கணும்னு உள்ளே போகணும்னு கூட இல்லை. நம்ம அபசாரம் நம்ம கொஞ்சம் அசுத்தமாக இருந்தோம்னா வெளியிலேயே இருந்து கோபுரத்துக்கு வெளியிலேருந்து தரிசனம் பண்ணுவோம், அது இதையாவது விமானத்தையாவது தரிசனம் பண்ணிடுவோம் அப்படிங்கிற நினைவோட அப்படி இருந்திருக்காதா. ஏன்னா உள்ளே கூட போகிறதுக்கு இன்ன நியமத்தோடு போகணும், இந்த மலையாளத்துலலாம் போனால் ஸ்நானம் பண்ணிட்டு போகணும், செட்டை ஒன்று போகக்கூடாது அப்படின்னு ஈர துணிகளை போகணும் அப்படின்லாம் வச்சுட்டு இருந்திருக்கா. இன்னும் கொஞ்சம் நம்ம நாட்டை காட்டிலும் அதிகமாக வச்சுருக்கா. அதனால அப்படி இல்லாத வெளியில் இருந்தாவது தரிசனம் பண்ணிடுறதுன்ட்டு அப்படி எல்லாரும் ஒரு தரிசனம் பண்ணுறது. எல்லாரும் சப்தமாவது காதில் கேட்கணும், அங்கேருந்து அங்கே மணி அடித்து தானே நமக்காவது சித்தம் கேட்கணும், அவ்வளோ கிட்டக்காவது ஒரு கோவில் இருக்கணும் எல்லா இடத்துலையும் அப்படிங்கிற மாதிரி சப்தமாவது கேட்டுருக்கணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு நேர்த்தி ஆகிட்டுதுன்னா அப்புறம் நினச்சிக்கணும். அதில் எல்லா மருந்து காட்டிலும் ஈஸ்வனுடைய பக்தி, அதனால மனசுக்கு ஒரு சாந்தம், அதனால ஒரு நல்ல எண்ணங்கள், இதுதான் நமக்கு முக்கியமான மருந்து எல்லாவற்றையும் காட்டணும். அந்த மருந்துக்கு கோவிலுங்கிற சொர்வம் செய்யலாம். அதனால தர்மம் பண்ணணும்னு பரோபகாரம் பண்ணணும்னு சொன்னேனே, எல்லாவற்றுக்கும் சிறந்த பரோபகாரம் ஜனங்களுக்கு ஈஸ்வனுடைய நினைவு வர்றதுன்னு நினைவு மூட்டுருது. இந்த அதைக்காட்டிலும் பெரிய பரோபகாரம் எவ்வளவு நாம் அவளுக்கு பணம் கொடுத்தாலும், எவ்வளவு கல்வியை கொடுத்தாலும், எவ்வளவு மருந்து கொடுத்தாலும், எல்லாத்தையும் காட்டிலும் ஈஸ்வனுடைய நினைவு நாம் ஊற்றுறது பெரிய பரோபகாரம். அதுக்காகத்தான் பெரியவர்கள்லாம் ஒரு கோவில் கட்டுறதுன்னு அதெல்லாம் பழைய நாள் தர்மம், இப்போ புது நாள் தர்மம் படிக்க கூடாது. பழசு புதுசு நாளில் ஒன்றும் கிடையாது. உபயோகம் இருந்தானா என்றைக்கும் பழசும் புதுசு தான், புதுசும் பழசு தான். உபயோகம் இல்லாமல் இருந்தானா புதுசும் பழசாக தள்ள வேண்டியதுதான். உபயோகம் இருந்தானா பழசையும் புதுசாக வச்சுக்க வேண்டியதுதான். அதனால எந்தெந்த ஒரு தர்மங்கள் இந்த மாதிரி அஞ்சு தர்மங்கள் இருக்கு, ஆனால் நம்முடைய ஒரு குறைகளை ஒரு ஆச்சாரங்களை சுத்தப்படுத்திட்டு செலவுகளை கொஞ்சம் குறைச்சிண்டு கொஞ்சமாவது ஒவ்வொரு குடும்பத்துலேயும் கொஞ்சம் மிஞ்சி முடியா செய்து ஏதாவது ஒரு தர்மம் ஒவ்வொரு மனுஷாலும் ஒரு தர்மத்தை கொடுத்து எழுதி வச்சுட்டு எழுதி வச்சுதோ வேணா பணத்தை எழுதி வச்சு போகாது, நேரவே அவர் கட்டி கண்ணால் பார்த்தணும். பணத்தை எழுதி வச்சுட்டா பட்டுக்கும் உயிர் எழுதி வச்சுட்டா பிரச்சனை இல்லை, நடக்கிறதோ நடக்காதோ தெரியல. நம்ம கையால் பார்த்த ஒரு காரியத்தை பண்ணி அது பண்ண செய்ய வேண்டியதுங்கிறது. ஒவ்வொரு மனுஷாலும் ஒரு சின்ன ஒரு மோர் விற்கிற ஒரு எருமாடு வச்சு மோர் விற்கிறா கூட அதில் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி அதுலேருந்து ஒரு தர்மங்களை செய்யலாம். அநேகங்கிற இப்போ செய்யிருக்கா ரொம்ப ஏழைகள் நடத்தின தர்மம் தான் ரொம்ப சாஸ்வதமான காலமாக இருந்திருக்கு. அதில் கொஞ்சம் சௌரியம் இருந்து தான் நான் இது மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஆலயங்கள், அதுலேருந்து மண்டபங்கள், அதுலேருந்து உற்சவங்கள் இவையெல்லாம் இப்பேற்பட்ட ஒரு சிரமங்களும் அவசியமான அஸ்திவார தர்மம் இது. பாக்கி இருக்கக்கூடியான சத்தத்தாளத்தில் ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொன்றும் சிரமமாக ஏற்படலாம் பின்காலத்தில், அதையும் கொஞ்சம் கொஞ்சம் அந்தந்த காலத்துக்காக செய்து கொள்ள வேண்டியது சேர்த்துக்கொள்ள வேண்டியது. இப்படி நாம் எல்லோரும் பரோபகார சிந்தையோடு இருக்கணும். அதுவும் பரோபகாரத்துக்குள்ள பிறருக்கு நாம் செய்யற உபகாரம் என்னன்னாட்டா அநேக உபகாரம் என்னென்னா எல்லாத்தையும் பெரிய உபகாரம் ஈஸ்வனுடைய தானே அவளை கொண்டு கொண்டு முடியா செய்யறதுண்ட அதுதான் பெரிய உபகாரம். ஆஸ்திக்கத்தை ஜனங்களுக்கு நினைவு ஊட்டுறது பெரிய உபகாரம், அதான் எல்லாவற்றையும் அவளுக்கு முடியும். அப்பேற்பட்ட சர்மங்களையும் நாம் கைவிடாமல் கடைபிடித்து நடத்த வேண்டியது. அந்த மாதிரி புத்தியும் நமக்கு வரணும்னு அப்பப்போ பிரார்த்திச்சுக்கணும். ஈஸ்வரனை பிரார்த்திச்சுருந்தா அந்த புத்தியும் நமக்கு வரும். அதுலேருந்து தேசமும் ஒரு குறை இல்லாமல், அனாச்சாரமும் ஏற்படாமல், தேசத்தில் வம்சங்களும் குறைவிடாமல்,
அந்தந்த ஜாத்திகளும் சரியாக சுத்தமாக இருந்துட்டு அந்தந்த ஒரு ஜாதி முறை பிரகாரம் அவங்க நடந்துட்டு ஈஸ்வர அனுகிரகத்துக்கு பார்த்து நடந்துட்டு நம பார்வதி பதயே. பிரிவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்தியர்த்தம் குரு பாத பூஜம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவ பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம். பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டு திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காம கோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஶ்ரமசிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வபீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ. ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ. கைலாச சிகரவாசாய நமஹ. ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ. லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ. சர்வ பாபஹராய நமஹ. தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ. பக்தார்ப்பிததன ஸ்வீகர்த்ரே நமஹ. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ. சர்வசாஸ்திரகம்யாய நமஹ. சர்வலோக பிதாமஹாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ. ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ. பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ. சர்வஜ்ஞாய நமஹ. சர்வசராசர வியாபகாய நமஹ. அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ. மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ. அபயஹஸ்தாய நமஹ. பயாபகாய நமஹ. யஜ்ஞபுருஷாய நமஹ. யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ. யஜ்ஞசம்பன்னாய நமஹ. யஜ்ஞசஹாயகாய நமஹ. யஜ்ஞபலதாய நமஹ. யஜ்ஞப்ரியாய நமஹ. உபமானரஹிதாய நமஹ. ஸ்படிக துளசீ ருத்ராட்ச ஹாரதாரிணே நமஹ. சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ. ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ. தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ. ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ.
கோடி சூரிய துல்லிய தேஜோமய சரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷித்தாய நமஹ, ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரச பிரியாய நமஹ, ப்ரஹ்ம ஜ்ஞானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்திரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலோஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாத சீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நெய்வேத்தியம், நெய்வேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வைக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணுர் குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம்
ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாதபூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏ ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னநடையாறு அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே நெட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும்
சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலனிழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம். பெரிவா சரணம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.